ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து செகண்ட் சாப்டரோட கண்டினியூஷன் தான் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வில் ஸ்டார்ட் வித் பிரணதி. ஓகே, எஸ் ஜெயந்தி மாதாஜி ஆரம்பிச்சு. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானஃபலகயா சக்ரோன்முலீதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் என பூதலே சவ்யம் ரூபகதா மஹ்யம் ததாதி ஸ்வாபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யூதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவ வம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சகனா ரகுநாதன் விதம் தம்சதீபம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதம் சககன லலிதா ஸ்ரீ விசாகான் விதாம்ச. हे कृष्णा करुणा सिंधु हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. पांजा कल्प तरुपस कृपा माताजी माताजी तप्त कांचन गौर तप्त कांचन இல்லையா ஸ்கிரீன் தெரியலையா உங்களுக்கு? வருதுங்க இடையில கொஞ்சம் பிரேக் ஆயிருந்தாலும் எனக்கு ஷேக் ஆயிடுச்சு மாதாஜி. அதனால ஓகே ஓகே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதை விருந்தானி ஸ்ரீ விருஷபானு தேவி ரிஷபானு சுதே தேவி விருஷபானு சுதே சுதேன மகள் தேவி சுதே தேவி பிரணாமி பிரணமாமி பிரணமாமி ஹரிப்ரியே வாஞ்ச கல்ப தருப்ப ச கிருப சிந்துப்ப ஏவச பதிதானம் பாவனையோப்பு வைஷ்ணயோப்பு நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌர திவேஷ நமக. குருவே கௌர சந்திராய ராதிகாய ததாலேயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபாதாய கிருஷ்ணப்ரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நாமினே நமஸ்தே சரஸ்வதே தேவ கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ शून्यवादी वासार्थ देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौरभक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे. थैंक यू सो मच. हरे இதுல என்னது போட்டிருந்ததுப்பா, இது வேணா ஒரு வாட்டி படிச்சு விடலாம் இல்லையா? ஆக்சுவலி யார் படிக்கிறாள்? ஃபர்ஸ்ட் ஏபிசிடி பண்ணட்டுமா? ஐஸ்வர்யா மாதாஜி தான் ஆரம்பிச்சிட்டோம் மாதாஜி. திரும்பி ஒரு வாட்டி பண்ணலாம். அது அவுட் ஆஃப் நேத்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி நேத்து சாஸ்வத மாதாஜி ஸ்டார்ட் பண்ணாங்க மாதாஜி. அவங்க ஸ்டார்ட் பண்ணனும் நேத்துக்கு சாந்தி மாதாஜி சாஸ்வத மாதாஜி கரெக்ட். சாஸ்வத மாதாஜி ஆரம்பிங்க. அது முடிச்சப்ப நம்ம 27 தானங்க மாதாஜி? 26 படிச்சுடலாம் மாதாஜி. ஏன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ், நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணல இல்லையா? எனக்கு ஒரு திருப்தியா இல்ல. படிச்சுடலாம் திரும்பி ஒரு வாட்டி படிச்சுடலாம். ஓகே ஓகே மாதாஜி. हरे कृष्ण. अदचैनं नित्यजातं नित्यं वा मन्यसे मृतं तदापि त्वं महाबाहो नैनं शोषितुम् अर्हसि. இறப்பினும் ஆத்மா அல்லது வாழ்வின் அறிகுறிகள் எப்போதும் பிறந்து இறந்து கொண்டிருப்பதாக நீ எண்ணினாலும் பலம் பொருந்திய புலன்களை உடையோனே, நீ கவலைப்படுவதற்கு காரணம் ஏதுமில்லை. பொருளுரை.
உடலிற்கு வெளியே ஆத்மாவிற்கு தனிப்பட்ட வாழ்வு இல்லை என்று நம்பக்கூடிய ஏறக்குறைய புத்த மதத்தினரை போன்ற ஒரு வகையான தத்துவவாதிகள் உண்டு. பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையை உபதேசித்த காலகட்டத்திலும் அது போன்ற தத்துவவாதிகள் இருந்தனர் என்றும், லோகாயதிகள் மற்றும் வைபாஷிகள் என்று அவர்கள் அழைக்கப்பட்டார்கள் என்றும் தெரிகிறது. அத்தகு தத்துவவாதிகள் ஜடப்பொருள்கள் ஒரு பக்குவமான நிலையை அடையும் போது அவற்றின் கவலையால் உயிரின் அறிகுறிகள் தோன்றுகின்றன என்ற கருத்தை ஏற்றுக்கொண்டிருந்தனர். தற்காலத்தில் ஜட விஞ்ஞானிகளும் ஜட தத்துவவாதிகளும் அவ்வாறே எண்ணுகின்றனர். அவர்களின் கருத்தின்படி உடல் என்பது சில இயற்பியல் பொருட்களின் கலப்பு பொருள். மேலும் ஒரு காலகட்டத்தில் இந்த இயற்பியல் பொருட்கள் வேதியியல் பொருட்களுடன் இணையும் போது உயிருக்கான அறிகுறிகள் தோன்றுகின்றன. மனித வர்க்கத்தை பற்றிய ஆராய்ச்சிகள், ஆத்ரோபாலஜி அனைத்தும் இத்தத்துவத்தை அடிப்படையாக கொண்டவை. அமெரிக்காவில் தற்போது பிரபலமாகி வரும் பற்பல போலி மதங்களும் இத்தத்துவத்தை ஏற்றுள்ளன. பக்தியற்ற நீலிஸ்டிக் என்னங்க மாதாஜி? இல்ல படிங்க, ஒண்ணும் இல்ல படிங்க. ஓகே. பக்தியற்ற நீலிஸ்டிக் அனைத்து ஆன்மீக இயக்கங்களும் மோசமானவை என்று நம்பக்கூடிய புத்த மதத்தை சேர்ந்தவர்களும் அவ்வாறே எண்ணுகின்றனர். வைபாஷிக தத்துவவாதிகளை போல் அர்ஜுனன் ஆத்மா இருப்பதை நம்பாமல் இருந்தாலும் கவலைப்படுவதற்கு காரணம் ஏதுமில்லை. ரசாயன பொருட்களின் அழிவிற்காக எவரும் கவலைப்பட்டு கொண்டு தன் கடமைகளை புறக்கணிக்க மாட்டார்கள். மறுபுறம் எதிரியை வெற்றி காண்பதற்காக நவீன விஞ்ஞானத்திலும் நவீன விஞ்ஞானத்தின் அடிப்படையிலான போரிலும் டன் கணக்கில் ரசாயனங்கள் விரயம் செய்யப்படுகின்றன. வைபாஷிக கொள்கையின்படி உடல் அழியும் போதே ஆத்மா என்று அழைக்கப்படும் பொருளும் அழிந்து விடுகின்றது. எனவே அணு ஆத்மா உள்ளது என்ற வேதங்களின் முடிவை ஏற்றாலும் சரி, ஆத்மா இருப்பதை நம்பாவிட்டாலும் சரி, அர்ஜுனன் கவலைப்பட காரணம் ஏதும் இல்லை. இக்கொள்கையின்படி ஆயிரக்கணக்கான உயிர்வாளிகள் ஜடப்பொருளிலிருந்து கணந்தோறும் தோன்றி அவ்வாறே அழிந்தும் வருகின்றன. எனவே இது போன்ற சம்பவத்திற்காக வருந்த தேவையில்லை. மேலும் மறுபிறவி என்ற பிரச்சனையே இல்லாததால் பாட்டனாரையும் ஆச்சாரியரையும் கொள்வதால் ஏற்படும் பாவ விளைவுகளை எண்ணி வருந்த வேண்டிய தேவையும் இல்லை. அதே சமயம் அர்ஜுனனை மகாபாகு, பலம் பொருந்திய புயங்களை உடையவனே என்று கிண்டலுடன் அழைக்கிறார் கிருஷ்ணர். ஏனெனில் அர்ஜுனன் வேத ஞானத்தை புறக்கணிக்கும் கொள்கையாக வைபாஷிகத்தை ஏற்றுக்கொண்டிருந்தவன் அல்லன். சத்திரியன் என்ற நிலையில் அர்ஜுனன் வேத பண்பாட்டை சேர்ந்தவன். அதன் கொள்கைகளை பின்பற்றுதல் அவனுக்கு இன்றியமையாததாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன கொடுத்திருக்கு, இந்த புத்திஸ்டோட வாழ்க்கை வந்து இந்த ஆத்மாவோட எல்லாம் they don't believe in ஆத்மா. அவ சொல்ற ஏதோ ரசாயன பொருட்களால இது வந்திருக்கு, இந்த உடல் உருவாகிறது, அதே போல அது அழியும். அந்த மாதிரி ஏதோ கலப்பு, அந்த பொருள் கலப்பு என்ன சொல்லியிருக்க, இயற்பியல் பொருட்களின் கலப்பு அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அதுதான் நம்ம நம்பினாலும் ஓகே, ஆத்மா இல்ல ஏதோ இப்படி கிரியேட் ஆயிருக்கு, அப்போ அது அழிஞ்சு போனா அதுல இருந்து நீ வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது கிரியேட் ஆகுது அப்படி அழிஞ்சு போயிடும் அப்படின்னு. இல்ல நீ அப்புறம் ஆத்மா நம்பலைன்னா அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருக்காது. ஏன்னா அது ஆத்மா தானே, வேற பிறவி வேற ஒரு பாடிக்கு போகுது. சோ அந்த மாதிரி நீ நம்பினா என்ன, வேற பிறவி எப்போ, வேற பிறவியே இல்லைனாக்கா பாவ புண்ணியத்துக்கு எதுக்கு அஞ்சுவானே? நம்ம என்னத்துக்கு பாவ புண்ணியம் அஞ்சுறோம்? நம்ம ஏதாவது பாவ செயல் பண்ணா அடுத்த ஜென்மத்தை நமக்கு அதை அனுபவிக்கணும், அந்த ஒரு இதுல தானே நம்ம பயப்படுறோம். அப்ப அந்த மாதிரி நீ எடுத்துட்டா கூடி உனக்கு வந்து அடுத்த ஜென்மத்துக்கு உள்ள டென்ஷன் இல்லை, நீ அது வந்து கவலையப்பட வேண்டாம். சோ போத் வேஸ் பார்த்தா, நீ ஆத்மா இல்லைன்னு நம்பினாலும் நோ ப்ராப்ளம், இல்லை ஆத்மா இருக்கு நான் சொல்றபடி நீ கேட்டாலும் அது நீ வந்து அழிக்க போறது ஒன்லி பாடி தான், இதுக்கு ஆத்மா இல்லை. அந்த மாதிரி பொண்ணு வந்து யூ கேன் கோ ஹெட் அப்படின்னு. அண்ட் மகாபாகுன்னு வெறும் ஒரு கிண்டலுடன் அழைக்கிறான். மகாபுவன ரொம்ப பலம் புரிந்திய புஜங்கள் கிருஷ்ண. ஏனெனில் அர்ஜுன் வேத ஞானத்தை புறக்கணிக்கும் கொள்கையான வைபாஷ்யத்தை ஏற்றுக்கொண்டிருந்தவன் அல்ல. அவன் he doesn't believe in it. பட் இவர் சொல்ற கிருஷ்ணர், நீ அந்த மாதிரி நினைச்சாலும் நீ வந்து வருத்தப்படத்துக்கு ஒண்ணும் இல்லை, ஆத்மாவே இல்லைன்னு நினைச்சாலும் நோ ப்ராப்ளம், நீ வந்து யூ கேன் கோ அஹெட் அண்ட் கில் them. எஸ், இப்போ வந்து ஐஸ்வர்யா மாதாஜில இருந்து ஆரம்பிக்கலாம். ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரு மாதாஜி? உமா மாதாஜி. நேத்து வந்துட்டு போயிட்டீங்களா, என்னாச்சு சொல்லவே இல்ல? எனக்கு நெட் வர்க் கிடைக்கல, அதான் போயிட்டேன். அப்படியா? நீங்க வந்து இந்த சைடுல பண்ணேன், பாதி தான் பண்ணிட்டு மியூட் தான் மாதாஜி. இந்த சைடா இருக்கு பாரு. ஒரு நிமிஷம், ஐஸ்வர்யா மாதாஜி ஏன் அன்மியூட் பண்றாங்கன்னு தெரியுது, அது மியூட் பண்ண முடியல. ஓகே மாதாஜி ஐஸ்வர்யா பண்ணுங்களா? பண்ணுங்க. ஜாதக
ध्रुवो मृत्युर् ध्रुवं जन्म वित्तस्य च तस्मात् तस्मात् अपरिहर्ये अर्थे अर्थे न त्वं शोचितुं न त्वं शोचितुम् अर्हसि. பிறந்தவன் எவனுக்கும் மரணம் நிச்சயம், மரணம் அடைந்தவன் மீண்டும் பிறப்பதும் நிச்சயமே. எனவே தவிர்க்க முடியாத உன் கடமைகளை செயலாற்றுவதில் நீ கவலைப்படக்கூடாது. வாழ்வில் ஒருவன் செய்யும் செயலுக்கேற்ப அவன் மறுபிறவை எடுத்தாக வேண்டும். மேலும் ஒரு முறை செயல்களை முடித்த பின் மீண்டும் பிறப்பதற்காக இறந்தாக வேண்டும். இவ்வாறு மித்தியின்றி பிறப்பும் இறப்பும் ஒன்றின் பின் ஒன்றாக தொடர்ந்த வண்ணம் உள்ளன. எனினும் பிறப்பும் இறப்பும் தொடர்கின்றன என்ற கருத்து கொலை, மிருகவதை போன்ற போர் முதலிய தேவையற்ற செயல்களை ஆதரிப்பதில்லை. அதே நேரத்தில் சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவதற்காக வன்முறையும் போரும் மனித சமுதாயத்தில் தவிர்க்க முடியாதவை. பகவானின் விருப்பமான குருக்ஷேத்திர போர் தவிர்க்க முடியாததாகும். மேலும் நேர்மைக்காக போரிடுவது சத்திரியனின் கடமை. தனக்குரிய கடமையை செய்வதில் உறவினரின் இழப்புக்காக அர்ஜுனன் ஏன் கவலைப்படவோ ஐயப்படவோ வேண்டும்? சட்டத்தை மீற அவனுக்கு உரிமை இல்லை. ஏனெனில் அவ்வாறு செய்வதால் அவன் மிகவும் பயந்து கொண்டிருந்த பாவ விளைவுகளை அவன் அடைந்தாக வேண்டும். தனக்குரிய கடமையை புறக்கணிப்பதால் தனது உறவினரது மரணத்தை அவன் நிறுத்த முடியாது என்பது மட்டுமல்ல, தவறான முடிவை எடுத்ததற்காக இழிந்தவனாகி விடுவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது சின்னது பட் ரொம்ப நல்ல ஒரு மேட்டர் சொல்லியிருக்க. என்ன சொல்ற, எந்த ஒரு லைஃப் வந்து ஒரு லைஃப் உருவெடுத்து வந்திருந்ததுன்னா, பிகாஸ் இட் ஹஸ் பின் கிரியேட்டட், அது வந்து அனிலேட்டும் ஆகும், அது வந்து அழிஞ்சு போகும். சோ அவன் வந்து வாழ்வில் ஒருவன் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப அவனுக்கு ஒரு மறுபிறவி எடுத்தே ஆக வேண்டும். மேலும் ஒரு முறை செயல்களை முடித்த பின் மீண்டும் பிறப்பதற்காக இருந்துதான் ஆகணும். ஏன்னா அவன் வந்து திரும்பி பிறக்கதான் ஆகணும். இந்த உலகத்துல அதுதானே இது இல்லையா நியதி. ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அவருக்கு இறப்பும் உண்டு, திரும்பி வேற உருவம் எடுத்து அவர் வந்து பிறக்கதான் போறார். அதெல்லாம் வந்து யூ கேனாட் எஸ்கேப் தட். இவ்வாறு முக்தியின்றி பிறப்பும் இறப்பும் இந்த மாதிரி தொடர்ந்து வந்துட்டேதான் இருக்கும். அப்ப அதுல வந்து கருத்து கொலை, அது வந்து இதுல வந்து என்னது என்ற கருத்து இதுதான் நார்மல். இது என்னது, பிறப்பு இருந்ததுன்னா இறப்பும் இருக்கும்னு. ஆனால் கொலை, மிருகவதை, போர் முதலிய தேவையற்ற செயல்களை அது ஆதரிப்பதில்லை. அதனால வந்து மிருகவதை பண்றோம், மிருகத்தை வதை பண்ணி அதுக்குதான் திரும்பி இது கிடைக்க போறது, அந்த மாதிரி கிடையாது. we should be avoiding இது harming the animals எல்லாம். இது மிருகங்களை கொலை பண்றதுல இந்த காலத்துக்கு அது பொருந்தாது. ஏன்னா அதெல்லாம் அந்த காலத்தை பண்ணிட்டு இருந்தா, ஹோமத்துல எல்லாம் போட்டு அது என்னது அஸ்வமேத யாகம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த ஸ்லோகம் எல்லாம் கரெக்டா சொல்லி பண்ற வைதிகர் இதெல்லாம் பண்றவாளும் நல்ல இது என்னது படிச்சு அந்த கரெக்டா அவ உச்சரம் எல்லாம் சொல்லி அவ பண்ணிட்டு இருந்தா. இப்ப அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அனிமல் ஸ்லாட்டர் அந்த மாதிரி ஆயிடும். அதனால பண்ணக்கூடாது. போருங்கள் ஈவன் போரு கூட நாட் அட்வைசபிள் அப்படி. ஆனா அதே நேரத்தில் சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படுவதற்காக வன்மையும் போரும் மனித சமுதாயத்தை தவிர்க்க முடியாதவை. சப்போஸ் ஒழுங்கு வந்து இப்போ இப்ப நம்ம இந்த வார் எல்லாம் பண்றாங்க, வேணும்னு இல்ல வார் போக முடியாது. பட் ஒழுங்கு கொண்டு வரணும்னு என்ன பண்ண முடியும்? ரொம்ப ஆக்கிரமிச்சு ரொம்ப அட்டுழியம் பண்ணிட்டுனா போர் தான் புரியணும். அது டு கம் டு எ கண்ட்ரோல், அவளெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அப்போ போர் புரிஞ்சுதான் ஆகணும். சோ அந்த மாதிரி யாரும் வேணும்னு பண்ண மாட்டாங்க. பட் ஒரு கண்ட்ரோல் பண்றதுக்கு இதை தவிர்க்க முடியாது இந்த போர் எல்லாம். சோ இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும். அதனால மேலும் நேர்மையாக தான் போரிடுறாங்க. அண்ட் ஈவன் சத்திரியனா இருக்கிறதுனால அது கடமையுமா ஆகிவிடுறது. அதனால தவறான முடிவை எடுத்ததற்கா, சப்போஸ் அவன் இது சத்திரியனா இருந்துட்டும் அவன் வந்து போர் புரியலைனாக்கா தவறான முடிவை எடுப்பதற்காக இழிந்தவனாகி விடுவான். அவன் வந்து இது வேண்டாம், நான் சன்னியாசம் வாங்கிட்டு போறேன்னா நடுவில் தாட்ஸ் வருது. நோ ஹீ கேனாட் பிகம் டேக் சன்னியாசி. ஏன்னா அவன் வந்து க்ஷத்ரியனுக்கு வந்து சன்னியாசம் எல்லாம் கிடையவே கிடையாது. அப்ப அவனுக்கு போர் தான் புரியணும், வேற வழியே கிடையாது. சோ அதனால ஏனெனில் அவ்வாறு செய்தால் அவன் மிகவும் பயந்து கொண்டிருந்த பாவ விளைகளை அவன் அடைந்தாக வேண்டும். தனக்குரிய கடமையை புறக்கணிப்பதால் தனது உறவினரது மரணத்தை அவன் நிறுத்த முடியாது. ஏன்னா அவன் பிறந்திருக்க இறக்கதான் போறான். இவன் வந்து கடமையை வந்து இது அவனோட கடமை போர் புரியாது. அதை அவன் நிராகரித்தால் இவனுக்கு தான் வந்து பாவம் வந்து சேரும். அவளை வந்து எப்படியும் வந்து பகவானுடைய இது என்னது கணக்குல வதைஞ்சு 10th 11th சாப்டர்ல வரும். அவ இறந்துதான் போறாள். யோ ஜஸ்ட் ஒன்லி நிமித்த மாத்திரம். அப்ப அந்த தவறான முடிவு எடுத்தது இவன் திரும்பி வேற சின்ன இழிந்தவனாகி விடுவான் அப்படி. அதனால அவனுக்கு போர் புரியதான் ஆல் த பாசிபிள் ரீசன்ஸ் சொல்ற பகவான், நீ அதனால பண்ணதான் வேணும், உத்திஷ்டா கௌந்தையான்னு சொல்லிட்டு சொல்லதான் செய்யறாரு. அடுத்தது ஐஸ்வர்யா மாதாஜி தானே படிச்சா இல்லையா? ஜெயந்தி மாதாஜி படி.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. அவ்யக்தாதானி அவ்யக்தாதானி ததானி இல்ல, அவ்யக்தாதீனி. ஆதீனி பூதானி வயக்கத் மத்யானி பாரத அவ்யக்தத் நிதானானி ஏவ தத்ரகா பரிதேவனா. மொழிபெயர்ப்பு. படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தன, இடையில் தோன்றுகின்றன, இறுதியில் அழிக்கப்படும் போது மீண்டும் மறைகின்றன. எனவே ஏன் கவலைப்பட வேண்டும்? பொருளுரை. ஆத்மா இருப்பதை நம்புவர், ஆத்மா இருப்பதை நம்பாதவர் என இரு வகை கொள்கையினரை ஏற்றாலும் எவ்விதத்திலும் கவலைப்பட காரணமே இல்லை. ஆத்மாவை நம்பாதவர்கள் வேத ஞானத்தை பின்பற்றுபவர்களால் நாத்திகர் என்று அழைக்கப்படுகின்றனர். இருப்பினும் விவாதத்திற்காக நாத்திக கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டாலும் கவலைப்பட காரணமே இல்லை. ஆத்மாவின் தனித்தன்மை ஒருபுறம் இருக்க, ஜட பொருட்கள் படைப்பிற்கு முன் தோற்றமற்று இருக்கின்றன. தோற்றமற்ற இந்த நுண்ணிலையில் இருந்துதான் தோற்றம் வெளிப்படுகின்றது. ஆகாயத்தில் இருந்து காற்று உருவாக்கப்பட்டது, காற்றில் இருந்து நெருப்பு உருவாக்கப்பட்டது, நெருப்பில் இருந்து நீர் உருவாக்கப்பட்டது, மேலும் நீரில் இருந்து நிலம் உருவாக்கப்பட்டது என்பதை கொண்டு இதனை உணரலாம். உதாரணமாக, நிலத்தில் இருந்து தோற்றுவிக்கப்பட்ட ஒரு வானுயர்ந்த கட்டிடத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அது இடிக்கப்பட்டால் அதன் தோற்றம் மீண்டும் மறைந்து இறுதி நிலையில் அணுக்களாக மாறுகின்றது. சக்தி பாதுகாப்பின் நியதி எப்போதும் இருக்கின்றது. ஆனால் காலப்போக்கில் பொருட்கள் தோன்றி மறைகின்றன என்பதே வேறுபாடு. எனவே தோற்றமோ மறைவோ கவலைக்கு என்ன காரணம்? மறைவு நிலையிலும் கூட பொருட்கள் இழக்கப்படுவதில்லை. முதலிலும் முடிவிலும் எல்லா மூலகங்களும் தோன்றாத நிலையில் உள்ளன, இடையில் மட்டுமே அவை தோன்றுகின்றன. எனவே இதில் எவ்விதமான உண்மையான வேற்றுமையும் இல்லை. ஆனால் ஜட உடல்கள் காலப்போக்கில் அழியக்கூடியவை. அந்த இமே தேகா. ஆத்ம நித்தியமானது, நித்திய யோக்தா ஷரீரனே என்னும் வேத முடிவை நாம் ஏற்போமானால் இந்த உடல் ஓர் உடையை போன்றதே என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே உடை மாற்றத்திற்காக கவலைப்படுவது ஏன்? நித்தியமான ஆத்மாவுடன் ஒப்பிடுகையில் ஜட உடலுக்கு உண்மை வாழ்வு இல்லை. இது ஒரு கனவை போன்றது. கனவில் நாம் வானில் பறப்பதாகவோ மன்னர் போல தேரில் அமர்ந்திருப்பதாகவோ காணலாம். ஆனால் விழித்தெழுந்தவுடனே நாம் வானிலும் இல்லை, தேரிலும் அமர்ந்திருக்கவும் இல்லை என்பதை அறிவோம். ஜட உலகின் நிலையில்லாத தன்மையை ஆதாரமாக கொண்டு வேத அறிவு தன்னுணர்வை ஊக்குவிக்கின்றது. எனவே ஒருவன் ஆத்மா இருப்பதை நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் உடலின் அழிவிற்காக கவலைப்பட காரணம் ஏதும் இல்லை. இதுலயே என்ன சொல்லியிருக்கு? ரெண்டு பேர் இருக்கா. சில பேர் ஆத்மா இருக்குன்னு நம்புறான், சில பேர் ஆத்மா இல்லைன்னு நம்புறான். ஆத்மா இருக்குன்னு நம்பினா அப்போ ஒண்ணும் கவலைப்படுறது. ஏன்னா ஒரு பாடி எடுக்கதான் போறான். அந்த ஆத்மாவுக்கு அழிவு இல்லை. நீ இறக்க வைக்கிறது என்னது அந்த பாடி தான். சரி, ஆத்மாவே இல்லைன்னா அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லியிருக்கா? இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே ஜட பொருட்கள்லாம் படைக்கவும் படுறது. அண்ட் அது படைக்கப்பட்டப்போ என்ன ஆகுது? தோற்றம் அதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு, அதுக்கு தோற்றம் இல்லாம இருக்கு. ஜஸ்ட் லைக் இதுல எக்ஸாம்பிள் என்ன கொடுத்திருக்கா? ஒரு பில்டிங் கட்டுறாங்க இல்லையா, ஒரு இது என்ன கொடுத்திருக்கு? வானுயர்ந்த கட்டிடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அது இடிக்கப்பட்டால் என்ன ஆகும்? அதன் தோற்றம் மீண்டும் மறைந்து இறுதியில் நிலையில் அணுக்களாக மாறுகின்றன. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளோட கோல்டு, இப்ப நம்ம நிறைய வளையெல்லாம் வச்சிருக்கோம், பழைய காலத்து வளை. அதெல்லாம் உருக்கி பண்ணோம்னா என்னது? அந்த கோல்டு இருக்கும். திரும்பி அந்த கோல்டு வச்சு நம்ம வேற ஒரு செயின் பண்ணலாம், திரும்பி அதை உருக்கலாம், திரும்பி வேற ஏதாவது பண்ணலாம். அது சேதாரம் போது அந்த மாதிரி கணக்கு எடுக்க வேண்டாம். பட் ஃபைனலி என்ன இருக்கு? இந்த வளையெல்லாம் உருக்கி போட்டாலும் அந்த கோல்டு மிஞ்சறது. அந்த கோல்ட்ல இருந்து திரும்பி நம்ம எதாவது பண்ணலாம். ஸோ சம்திங் வில் ரிமைன். அதனால நீ வருத்தப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆத்மா இருக்குன்னு நம்பினாலும் வருத்தப்படுறதுக்கு இல்லை, ஆத்மா இல்லை எல்லாம் இந்த இது செயற்கையா எல்லாம் நடக்கிறது அப்படின்னாலும் உனக்கு வருத்தப்படுறதுக்கு இல்லை. ஜட உடல்கள் காலப்போக்கில் கூடியவைதான். ஏன்னா இது உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் மேட்டர் மீன்ஸ் த ஒன் விச் இஸ் ஆல்ரெடி மேட். மேட்டர் உருவாக்கப்படும். எது எல்லாம் உருவாக்கப்படுறதோ அதெல்லாம் அழிஞ்சு போகும். ஆத்மா உருவாக்கப்பட்டது இல்லை. பரமாத்மா சரி, ஆத்மா ஜீவாத்மா சரி, அது எப்பவுமே நித்தியமா இருக்கிற பொருள், நித்தியமா இருக்கும். ஆனா வேற இந்த பொருள்கள் எல்லாம் வாட் எவர் வி சீ இல்லையா, பௌதிக உலகத்துல அது எல்லாமே உருவாக்கப்பட்டது. அது ஒரு நாளைக்கு காலப்போக்கில் அது போயிடும். ஜட உடலுக்கு உண்மை வாழ்வு இல்லை. ஓகே, இதெல்லாம் படிச்சோமே.
ஆனால் விழித்தெழும் போது நம் ஆணிலும் இல்லை. நீ கனவுல என்ன பாக்குறோம்? கனவை போன்றது. இந்த உண்மை வாழ்வு இல்லை, இது ஒரு கனவை போன்றது. இது மாற்றம். கவலைப்படுவது ஏன்? நித்தியமான ஆத்மாவோட ஒப்பிடுகையில் ஜட உடலுக்கு உண்மை வாழ்வு இல்லை. இது ஒரு கனவை போன்றது. கனவில் நாம் வானில் பறப்பதாகவோ, மன்னர் போலவோ, தேரில மன்னர் எல்லாம் பார்க்கலாம். ஆனா விழித்தெழுதுன்னா என்ன? எங்கேயுமே இல்லை, வீட்டுலதான் இருப்பாங்க. அப்ப ஜட உடலோட நிலையில்லாத தன்மையை ஆதாரமாக கொண்டு வேத அறிவு தன்னுருவை ஊக்குவிக்கின்றன. எனவே ஒருவன் ஆத்மா இருப்பதை நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் உடலின் அழிவதற்காக கவலைப்பட காரணம் இல்லை. அது ஒரு சட்டை மாதிரி. ஸ்பாயில் ஆயிடுத்து ஏதோ கரைப்பட்டுனா நம்ம அழிச்சு போட்டுட்டு வேற சட்டை போட்டுக்கிறோம், அவ்வளவுதான். அந்த மாதிரிதான் நம்ம உடலை எடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் JKLMNOPQR ரமேஷ்குமார் பிரபுஜி வந்துட்டீங்களா வீட்டுக்கு? வந்துட்டேங்க, படிக்கிறேன். படிங்க. நான் சொல்றேன், நீங்க ரிப்பீட் பண்றீங்களா? ரிப்பீட் பண்றேன். ஓகே. ஆச்சரியவத் பஷ்யதி. ஆச்சரியவத் பஷ்யதி. கஷ்டிதேன மாச்சரியவததி. வததி. ததைவ சான்யஹ ஆச்சரியவச்சைனம் அன்யஹ ஷ்ருணோதி ஸ்ருத்வாப்யேனம் வேத ந சைவ கஷ்டித். கொஞ்சம் இந்த ஸ்லோகம் கொஞ்சம் கடப்படாம இருக்கும். அப்புறம் பழகணும், நாக்கு பழகணும். மொழிபெயர்ப்பு படிங்க. ஓகே. சிலர் ஆத்மாவை ஆச்சரியமாக பார்க்கின்றனர், சிலர் அவனை ஆச்சரியமானவனாக வர்ணிக்கின்றனர், மேலும் சிலர் அவனை ஆச்சரியமானவனாக கேட்கின்றனர். வேறு சிலரோ அவனை பற்றி கேட்ட பின்னும் அவனை புரிந்து கொள்ள இயலாதவராக உள்ளனர். படிக்கிறா பொருளுரை. கீதோபனிஷத் பெரும்பாலும் உபனிஷத்துக்களை அடிப்படையாக கொண்டது என்பதால் இதே கருத்தை கட உபனிஷத்திலும் காண்பதில் அதிசயம் இல்லை. श्रवणयापि बहुभिर्यो न लभ्यः शृण्वन्तो अपि बहवो यं न विद्युः आश्चर्यो वक्तकुशलो अस्य लब्धा आश्चर्यो अस्य ज्ञाता कुशलानुशिष्टः. மிகப்பெரிய மிருகத்தின் உடலுக்குள்ளும் மிகப்பெரிய ஆலமரத்தின் உடலுக்குள்ளும் கோடிக்கணக்கானவை இணைந்து ஓர் அங்குல இடத்தையே அடையக்கூடிய நுண்கிருமிகளின் உடல்களுக்குள்ளும் அணு ஆத்மா உள்ளது என்னும் உண்மை நிச்சயமாக மிகவும் ஆச்சரியத்திற்கு உரியதாகும். அண்டத்தின் முதல் உயிரிவாளியான பிரம்மாவிற்கே பாடங்களை கூறிய பெரும் அதிகாரியால் இருந்தும் கூட போதிய அறிவற்றவர்களாலும் தவமற்ற மனிதர்களாலும் தனிய அணு பொறியான ஆத்மாவின் வினோதங்களை புரிந்து கொள்ள முடியாது. பௌதிக கருத்துக்களில் மயங்கி இருப்பதால் இக்கால மக்களின் பலருக்கும் நுண்ணியமான ஒரு பொருள் எவ்வாறு மிக சிறந்ததாகவும் அளவில் சிறியதாகவும் இருக்க முடியும் என்பதை கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. எனவே ஆத்மா என்னும் உண்மையை அதன் நிலையிலோ விவரிக்கப்படும் விதத்திலோ மக்கள் மிக வினோதமாக காண்கின்றனர். தன்னை உணராமல் செயலாற்றப்படும் அனைத்து செயல்களும் வாழ்க்கை போராட்டத்தின் இறுதியில் தோற்கடிக்கப்படுவது உண்மை என்ற போதிலும் பௌதிக சக்தியால் மதிமயக்கப்பட்ட மக்கள் புலனுகர்ச்சியை பெறுவதற்கான செயல்களில் ஊண்டிருக்கும் காரணத்தால் தன்னை உணர்ந்து கொள்வதற்கான கேள்விகள் கேட்பதற்கு போதிய நேரமற்றவராகி விடுகின்றனர். ஆத்மாவை பற்றி எண்ணுவதன் மூலம் பௌதிக துயரங்களுக்கு தீர்வு காண முடியும் என்ற கருத்தே இவர்களிடம் இல்லை.
ஆத்மாவை பற்றி கேட்பதில் விருப்பமுடைய சிலர் சத் சங்கங்களுக்கு சென்று உபன்யாசங்களை கேட்டாலும் கூட அறியாமையின் காரணத்தால் ஆத்மா பரமாத்மாவும் ஒன்றே அளவில் வேறுபட்டிருப்பதை கருத்தில் கொள்ளாமல் என்று ஏற்றுக்கொள்ளும்படி தவறாக வழிகாட்டப்படுகின்றனர். பரமாத்மா மற்றும் ஆத்மாவின் நிலை, அவர்களுக்குரிய செயல்கள் மற்றும் உறவுகள், அவர்களை பற்றி முக்கிய மற்றும் நுண் விவரங்களை முறையாக தெரிந்து மனிதரை காண்பது மிக கடினமாகும். மேலும் ஆத்மா ஞானத்தின் மூலம் முழு பலனை அடைந்து அதன் நிலையை பல கோணங்களிலிருந்து விளக்கக்கூடிய மனிதரை காண்பது அதைவிட கடினம். இருப்பினும் ஆத்மா பற்றி தத்துவத்தை எவ்வேறானும் ஒருவனால் அறிந்து கொள்ள முடிந்தால் அவனது வாழ்க்கை வெற்றி அடைந்தது எனலாம். ஆத்மா பற்றிய விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான மிக எளிய வழிமுறை மற்ற கொள்கைகள் மூலம் விளக்கி செல்லாமல் மாபெரும் அதிகாரம் பெற்ற பகவான் கிருஷ்ணரால் உபதேசிக்கப்பட்ட பகவத்கீதையின் கூற்றுக்களை ஏற்பதே. ஆனால் கிருஷ்ணரை புருஷோத்தமரான முழு முதற் கடவுளாக ஏற்பதற்கு இப்பிறவியிலோ முற்பிறவியிலோ பெரும் தியாகங்களும் தவங்களும் புரிந்திருக்க வேண்டும். இருப்பினும் ஒரு தூய பக்தரின் காரணமற்ற கருணையினால் கிருஷ்ணரை உள்ளவாறு புரிந்து கொள்ள முடியும். வேறு எவ்வழியிலும் அது சாத்தியமல்ல. இப்ப நீங்க நம்ம எல்லாமே L2க்கு வந்திருக்கோம்னா எதுனா எந்த காரணம்? இதுக்கு முன்னாடி முற்பிறவியோ இல்ல அதுக்கு முன்னாடி பிறவியோ எவ்வளவோ லட்சம் கோடி ஜென்மம் எடுத்திருக்கோம். அதுல இந்த மாதிரி ஏதோ இதுல நமக்கு ஒரு ஞானம் கிடைத்ததுனால, பகவான் பேர்ல ஒரு பக்தி இருக்கிறதுனால நம்ம ஒரு லெவல் 1 முடிச்சு விட்டு லெவல் 2க்கு கால் எடுத்து வச்சிருக்கோம். இல்லாட்ட இந்த சுகிருத் நமக்கு வராது. இது ஆணித்தரமா நம்ம நம்பணும். அப்ப இது நிறைய பேர் இப்ப ஜாயினும் பண்ணல இல்லையா? நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு வர முடியாம இருக்கு. சோ அது இம்பார்ட்டன்ஸ் இல்லை, அதோட ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க படிக்கணும் அப்படின்னு. இதுல என்ன கொடுத்துருக்குனாக்கா 2 விதமான கொடுத்துருக்க கீதோபனிஷத். கீதோபனிஷத்ங்கிற என்னது? உபனிஷத் தான். இப்ப நம்ம பகவத்கீதா படிக்கிறது என்னது? பெருமையா சொல்லலாம் நம்ம உபனிஷத் தான் படிக்கிறோம். என்ன உபனிஷத்னா நிறைய உபனிஷத் இருக்கு. அது எல்லாமே கரைச்சுதான் பகவான் கீதை பகவத்கீதைன்னு ஒரு வடிவம் கொடுத்திருக்காரு. அப்ப நம்ம இதுல படிக்கிறது எல்லாமே அந்த இதுல உபனிஷத்துல கொடுத்திருக்கிறது எல்லாம் தான் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கல. இதுக்கு முன்னாடி தந்தை பார்த்தோம், இதுலதான் பார்த்தோம் நினைக்கிறேன். இதுதான் இல்லையா கட்டோபனிஷத்? இதுதான் கட்டோபனிஷத்துலயே இது கொடுத்திருக்கு. சோ அதே தான் நம்ம இங்கேயும் படிக்கிறோம். ஆனா இங்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், அவ்வளவுதான். அதே வேர்ட்ஸ் போட மாட்டாங்க. அப்ப இது சில பேர் என்னன்னாக்கா மிகப்பெரிய மிருகத்தின் உள்ளுக்குள்ளும் ஒரு இது இருக்கு, அந்த என்னது ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்காரு. ஆலமரத்தின் உடலுக்குள்ளேயும் இது பரமாத்மா இருக்காரு. எல்லா உடலுக்குள்ளுக்கும் அணு ஆத்மா உள்ளது என்னும் உண்மையை நிச்சயமாக மிகவும் ஆச்சரியத்துக்கு அதெல்லாம் நமக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆனா அதுதான் ஃபேக்ட். அது எல்லாத்துக்குள்ளேயும் அந்த ஒரு சின்ன எறும்புல இருந்து ஆணை வர ஈவன் ஆலமரம், எல்லா மரத்திலையும் சரி, பறவையா இருக்கட்டும், மிருகமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் அந்த ஒரு ஆத்மா இருக்கு. ஆனா ஒருத்தருக்கும் ஒரு வடிவம். அவ எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க. அந்த வடிவம் எடுத்ததும் எப்படி? அவளோட பூர்வ ஜென்ம சுருத்தினாலதான். பூர்வ ஜென்மாவா என்ன பண்ணிருக்காளோ அக்கார்டிங்லி அவளுக்கு அடுத்த ஜென்மத்தோட இது பாடி கிடைக்கும். அப்ப நம்ம இப்போ ஹியூமன் பாடியில இருக்கோம், இதெல்லாம் நம்புறோம், இந்த மாதிரி கிளாஸ்ல அட்டன் பண்றோம். இட் இஸ் பிகாஸ் ஆஃப் நல்ல காரியம், நிறைய புண்ணிய காரியம் பண்ணிருக்கோம். அதனால இந்த லெவலுக்காவது வந்திருக்கும். சோ இனிமே வேஸ்ட் பண்ணாம இது இம்ப்ரூவ் பண்ணிட்டு போகணும். சோ இது எனவே ஆத்மா என்னும் உண்மையோ அதன் நிலையோ விவரிக்கப்படும் விதத்திலோ மக்கள் மிக வினோதமா. அப்ப இதுல இந்த மீனிங்ல என்ன கொடுத்துருக்குன்னா, இதோட வேர்ஸோட மீனிங் என்ன? சிலர் ஆத்மாவே ஆச்சரியமாக பார்க்கிறார். ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு, அதெல்லாம் கண்ணுக்கே தெரியறது, எப்படி நம்புறீங்க அப்படின்னு. சிலர் அவனை ஆச்சரியமானவனாக வர்ணிக்கிறது ரொம்ப ஆச்சரியமா அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறார். இருக்குன்னு நம்ப மாட்டேன், ஆனா ரொம்ப ஆச்சரியமா அந்த மாதிரி எல்லாம் வர்ணிக்கிறார்கள். அப்புறம் சில பேர் அவனை ஆச்சரியமானவனாக கேட்கின்றனர். அப்படி யாரோ சொல்ற அது ஆஹா இப்படி எல்லாம் இருக்குமா ஆத்மா அப்படின்னு. அந்த இது ஞானம் கிடையாது அவனுக்கு. பகவத்கீதா படிச்சாதான் அந்த ஞானம் வரும். இந்த பகவத்கீதா நல்லா படிச்சுனோட்டோன்னா இட்ஸ் வெரி ஈஸி டு அக்செப்ட். எஸ், நம்ம எல்லாருமே ஜீவாத்மா, பகவான் ஒருத்தர் இருக்கார், அது பரமாத்மா. அப்ப நம்ம ஐக்கியமா இருந்துன்னு அது முடியவே முடியாது. இங்க அவங்க கொடுத்திருக்க செயல்கள் மற்றும் உறவு அவர்களை பற்றிய இங்க வந்ததே. இருப்பினும் ஆத்மா பற்றிய தத்துவத்தை எவரேனும் ஒருவனால் அறிந்து கொள்ள முடிந்தால் அவனது வாழ்க்கை வெற்றி அடைந்து வெல்லலாம். ஆத்மா பற்றிய விஷயங்களை புரிந்து கொள்வதான மிக எளிய வழிமுறை மற்ற கொள்கை மூலம் விலகி செல்லாமல் மாபெரும் அதிகாரம் பெற்ற பகவான் கிருஷ்ணரால் உபதேசிக்கப்பட்ட பகவத்கீதையின் கூற்றுகளை ஏற்பதே. இதனாலதான் நம்மளால அந்த நம்பிக்கையே வரும். ஆத்மாவை பத்தி உள்ள நம்பிக்கை இந்த கீதோபனிஷத் படிச்சாதான் வரும்.
ஆனால் கிருஷ்ணரை புருஷோத்தமன் முழுவதற் கடவுளாக ஏற்பதற்கு இப்பிறவியில முற்பிறவிலும் இருப்பிலும் தியாகங்களும் தவங்களும் அவ்வளவு எல்லாம் பண்ணிருக்கிறதுனாலதான் நம்ம வந்து ஏத்துக்கிறோம் கிருஷ்ணன். இல்ல இந்த இது பரமாத்மா பத்தி இங்க எங்கேயோ கொடுத்திருந்தேன். ஆத்மாவை பற்றி கேட்ப விருப்ப முடியாது. சிலர் சத்சங்கள் இப்ப நம்ம இப்ப நம்ம இருக்கிற இடம் என்னது சத்சங்கம் தான். அந்த மாதிரி நம்ம வந்து உபன்யாசம் கேட்கறது, நாட் ஒன்லி திஸ், நிறைய இடத்துல இப்ப நம்ம எல்லாம் யூடியூபே எல்லாம் இருக்கே, யூடியூப்லயும் கேட்கலாம். அந்த மாதிரி கேட்டா கூட நமக்கு வந்து எல்லாம் புரிய வரும். அணு ஆத்மானா என்னது, பரமாத்மானா என்னது. ஆனா சில பேர் என்ன நினைக்கிறாங்க, அணு ஆத்மாவும் பரமாத்மா ஒன்றே அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஒன்று கிடையாது. அளவில் வேறுபட்டிருப்பதை கருத்தில் கொள்ளாமல் அவ என்ன சொல்றா, ரெண்டும் ஒண்ணுதான். இந்த பிலாசபி அத்வைத்தம் பிலாசபி, தே கெட் மர்ஜ்ட் அப்படிம்பாங்க இல்லையா, அது வந்து தவறு. பரமாத்மா இஸ் பரம ஆத்மா, பெரிய ஆத்மா. வேற ஆத்மா நம்மள வந்து வெறும் சின்ன அணு ஆத்மா தான். அது வந்து கரெக்டா நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம கரெக்டா ஒரு பிளாட்ஃபார்ம்ல வந்திருக்கோம். ஆஸ் இட் இஸ் இப்ப என்ன உண்மை உருவில் நம்ம வந்து பகவத்கீதை படிக்கிறோம். கிளியரா சொல்லியிருக்காங்க. எஸ் ராஜேஸ்வரி மாதா படிங்க. தேஹி நித்ய மவத்யோ அப்யம் மாதாஜி தேஹி நித்யம் அவத்யோ அயம். தேஹி நித்ய அவத்யோ அயம். ஆம் தேகே சர்வஸ்ய பாரதக தஸ்மாத் சர்வாணி பூதானி நத்வம் சேஷா சிதும் அர்ஹசி. பொருளுரை மொழிபெயர்ப்பு. பரதகுல தோன்றலே உடலில் உறைபவன் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவன். எனவே எந்த உயிர் வாழிக்காகவும் நீ வருந்த வேண்டிய தேவையில்லை. பொருளுரை. அழிவற்ற ஆத்மாவை பற்றிய விளக்கத்தை இத்துடன் முடிக்கின்றார். பகவான் அழிவற்ற ஆத்மாவை பலவிதமாக விளக்கியதன் மூலம் உடல் தற்காலிகமானதென்றும் ஆத்மா நித்தியமானதென்றும் பகவான் கிருஷ்ணர் நிலைநிறுத்தியுள்ளார். எனவே தனது பாட்டனாரும் ஆசிரியரும் பீஷ்மரும் துரோணரும் போரில் இறந்து விடுவார்கள் என்ற பயத்தினால் சத்திரியனான அர்ஜுனன் தனது கடமையை புறக்கணிக்க கூடாது. ஆத்மா என்ற ஒரு பொருள் இல்லை என்றோ, இரசாயன பொருட்களை கலப்பதன் விளைவாக ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில், முதிர்ச்சி பெற்ற சூழ்நிலையில் உயிருக்கான அறிகுறிகள் தோன்றுகின்றன என்றோ வீணாக கற்பனை செய்து கொண்டிராமல், ஸ்ரீகிருஷ்ணரை அதிகாரத்தன்மையாக ஏற்று ஜட உலகில் இருந்து வேறுபட்டதான ஆத்மா என ஒன்றிருப்பதை நம்ப வேண்டும். ஆத்மா நித்தியமானது என்ற போதிலும் வன்முறை ஆதரிக்கப்படுவதில்லை. அதே சமயம் போரின் சமயத்தில் வன்முறைகள் தோல்வியுற்பதால் அது மறுக்கப்படுவதும் இல்லை. எனினும் அத்தேவையானது கடவுளின் அனுமதியை கொண்டு நிர்ணயிக்கப்படுகிறது. மனம் போன போக்கில் செயலாற்றக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. இதுல என்னது நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இப்போ கிருஷ்ணர் வந்து பல விதமா வந்து விளக்கி ஆயிடுச்சு. ஆத்மா இருக்கு அப்படின்னு, அழிவற்ற ஆத்மா அது அப்படின்னு. இப்ப என்னது பாட்டனார் வாசியர் மாதிரி துரோணரும் பீஷ்மரும் எல்லாம் வந்து இருந்து விடுவார்கள் என்ற பயத்துல இருந்து வெளியில வந்துடணும். ஏன்னா ஆத்மா ஆத்மான்னு நினைச்சோம்னா அவளுக்கு அழிவு இல்லை, அவ இருப்பா. ஒன்லி த பாடி சேஞ்ச் ஆகுதுன்னு. இப்ப சத்திரியனான அர்ஜுனா என்ன பண்றேன், தனது கடமையை புறக்கணிக்கவும் கூடாது. ஃபைட்டிங்க்குன்னு வந்தாச்சுனாக்கா he has to fight. அந்த மாதிரி. அப்போ ஆத்மா என்ற பொருள் இல்லை என்றோ, சப்போஸ் they think ஆத்மாங்கிற ஒரு பொருளே இல்லை, ரசாயன ஒரு கலவையில ஒரு முதிர்ச்சி நிலையில மெச்சூரிட்டி ஸ்டேஜ்ல வந்து உயிர் வந்திருக்கு அந்த ஒரு நம்ம இந்த மேட்டர், நம்ம இந்த உடல் அப்படின்னு நினைச்சாலும் அந்த மாதிரி வீணாக கற்பனை செய்து கொண்டிராமல் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரோட இதெல்லாம் சொல்லியிருக்கார் பகவத்கீதையில. அதை ஏற்று இந்த வந்து ஜட உடலிலிருந்து வேறுபட்டுதான் ஆத்மா என்று இருப்பதை நம்ப வேண்டும். ஜட உடல் வேற, ஆத்மாங்கிறது இருக்குன்னு சொல்லிட்டு நம்பதான் வேணும். ஆத்மா நித்தியமானதா என்ற போதிலும் ஆனாலும் வன்முறையை வந்து ஆதிக்கிறது இல்லை, வந்து ஆதரிக்க நம்ம படுறது இல்லை. ஆனால் அதே சமயம் போர்னு வந்துட்டானாக்கா நம்ம வந்து முதல் காட்டின்னு ஓடவும் கூடாது, மறுக்கப்படுவதும் இல்லை. அப்ப அது வந்து ஃபேஸ் பண்ணிதான். மத இன்னும் ஒண்ணு கூட படிச்சிருந்தது, ரொம்ப சின்னதா இருந்தது. சரி, ஓகே. ஸ்வதர்ம சாவேஷய நது விசும்பிது மர்கசி விகம்பித்தும் தரிம்பாதி யுத்தா ஸ்ரேயோ. அவசரமா படிக்கிறார் மாதாஜி, மெதுவா படிப்பா, அப்போ உங்களுக்கு கரெக்டா வரும். தர்மியாதி யுத்தாச்ரேயோ தர்மியாதி யுத்தாச்ச ரேயோ அனயத க்ஷத்ரியாயோ வித்யதே. அன்யத் க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே. மாதாஜி ந போடலன்னா மீனிங்கே உல்டாயிடும். ந வித்யதே இல்லை, இருப்பது இல்லை அப்படின்னா நீங்க சொல்லும் போது இருக்குன்னு ஆயிடும். படிங்க, மொழிபெயர்ப்பு கொஞ்சம் ஹார்டா இருக்கு. சத்திரியன் என்ற முறையில் உனக்கென்று உரிய கடமையை பற்றி கருதும் போது தர்மத்தின் கொள்கைகளுக்காக போர் புரிவதை காட்டிலும் வேறு சிறந்த கடமை உனக்கில்லை.
எனவே தயங்க தேவை. பொருளுரை. சமுதாய அமைப்பின் 4 பிரிவுகளில் சிறப்பான நிர்வாகத்திற்காக இருக்கக்கூடிய 2ஆம் பிரிவினை சத்திரியன் என்று அழைக்கப்படுகின்றன. சத்து என்றால் தீங்கு என்றும், ராயதே என்றால் பாதுகாப்பளிப்பது என்றும் பொருள். தீங்கிலிருந்து பாதுகாப்பவர் சத்திரியர் என்று அழைக்கப்படுகிறார். சத்திரியர்கள் காடுகளில் வேட்டையாடுவதற்கு பயிற்சி அளிக்கப்படுகின்றனர். சத்திரியன் காட்டிற்கு சென்று புலியிடம் நேருக்கு நேர் சவால் விட்டு தனது கத்தியை கொண்டு அதனுடன் சண்டையிடுவான். புலி கொல்லப்பட்டவுடன் அரச மரியாதையுடன் அவனது அடக்கம் செய்யப்படும். ஜெய்ப்பூர் அரச வம்சத்தினால் இவ்வழக்கம் இன்றும் அனுஷ்டிக்கப்படுகிறது. சவால் விட்டு கொலை புரிவதில் சத்திரியர்களுக்கு விசேஷ பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஏனெனில் தர்மத்தின் அடிப்படையிலான போர் சில நேரங்களில் அத்தியாவசியமாகிறது. எனவே சந்நியாசம் என்று அழைக்கப்படும் துறவு வாழ்வை நேரடியாக ஏற்றுக்கொள்வது சத்திரியனுக்கு உரியதன்று. அரசியலில் அகிம்சை என்பது ஒரு தந்திரமே ஒழிய கொள்கையோ உண்மை நியதியோ ஆக முடியாது. அறநெறி நூல்களில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. படிக்கணுமா? ஆவாகமேஷோ வினோ அந்யோன்யம் ஜிகாமஸ்து மகிஷி யுத்தமானா பரம் விமுக்தா ஸ்வாகம் யான் யபாரன் முகா யஞேஷு பஷவோ பாகமன் பிரம்மன் அந்யதே சத்தம் அந்யதே சததம் அந்யந்தே சததம் துஜைஹி ஜைஹி சம்ஸ்கிருத சில மந்திராஷ சர்வாகம் அப்பியவானு என. யாகத்தில் விலங்குகளை பலியிடும் அத்தனை ஸ்வர்க அந்தணன் ஸ்வர்கலோகங்களை அண்டுவது போல சத்தியமானவர்கள் அடைவது போல சத்தியமானவன் தன் மீது பொறாமை கொண்ட மன்னனை எதிர்த்து போர் புரிவதால் மரணத்துக்கு பின் லோகங்களை அடையும் தகுதியை பெறுகிறான். ஸ்வர்கலோகங்களை அடையும் தகுதியை பெறுகிறான். எனவே யாகம் தீயிலை மிருகங்களை கொல்வதோ அறநீதிப்படி போர்க்களத்தில் கொலை செய்வதோ வன்முறை கருதப்படக்கூடாது. எனில் இச்செயல்கள் அறக்கொள்கைகளால் எல்லோரும் நன்மையை அடைகின்றனர். ஓர் இனத்திலிருந்து மற்றொரு இனத்திற்கு படிப்படியாக செல்லாமல் யாகத்தில் பலியிடப்படும் மிருகம் உடனே மனித பிறவியை அடைகின்றது. அதனை பலியிடும் அந்தனரும் மேலுகங்களை அடைகின்றனர். அதுபோல போர்க்களத்தில் உயிரை விடும் சத்திரியரும் மேலுகங்களை அடைகின்றனர். இருவிதமான கடமைகள் தர்மங்கள் இருக்கின்றன. முக்தி அடையாதவை தான் பெற்றுள்ள உடலை சார்ந்த கடமைகளை அரசு கொள்கைகளில் அடிப்படையில் முக்தி பெறுவதற்காக செயலாற்ற வேண்டும். முக்தி பெற்றவின் அவனது ஸ்வதர்மம் கடமை உடல் சார்ந்த வாழ்வை அடிப்படையாக கொள்ளாமல் ஆன்மீகமாக மாறிவிடுகின்றது. உடல் சார்ந்த வாழ்வில் அந்தனருக்கு சத்திரியருக்கும் சில குறிப்பிட்ட கடமைகள் உள்ளன. அவை தவிர்க்க முடியாதவை. ஸ்வதவம் என்பது கடவுளால் விதிக்கப்படுவதாகும். இது 4ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்படும். உடலின் தளத்தில் ஒருவனது ஸ்வதர்மம் வர்ணாசிரமம் தர்மம் மனிதனின் ஆன்மீக அறிவுக்கான படிக்கல் என்று அழைக்கப்படுகிறது. மனித கலாச்சாரம் வர்ணாசிரமம் தர்மத்தில் இருந்ததாக தொடங்குகின்றன. எந்த துறையாக இருந்தாலும் உயரதிகாரிகளை வழிகாட்டலின்படி தனக்குரிய கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் ஒருவன் வாழ்வின் உயர்ந்த நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ள முடியும். அதே மாதிரி சமுதாய க்ஷத்ரியனோட இது கொடுத்திருக்கு. க்ஷத்ரியன் க்ஷத் என்றால் தீங்கு, அண்ட் திராயத்தை என்றால் பாதுகாப்பு. தீங்குல இருந்து பாதுகாக்கிறது தான் க்ஷத்ரியனோட தர்மம். தீங்குல இருந்து பாதுகாப்பவர் க்ஷத்ரியர் என்று அழைக்கப்படுகிறார். அப்ப இவர் என்ன அவளுக்கு இப்ப அந்த மாதிரி ஒரு பயிற்சியே கொடுக்குறார். என்னது ஒரு புலிகிட்ட நல்ல சவால் விட்டு சண்டை போட்டு அதுல ஜெயிக்கிறவன் அந்த புலியை கொண்டு அந்த மாதிரி ஜெயிக்கிறவனுக்கு இன்னைக்கும் இந்த மாதிரி ஜெய்ப்பூர்ல எல்லாம் அது நடக்கிறது. அவனுக்கு பெரிய ஒரு இதெல்லாம் ராஜ மரியாதையெல்லாம் கொடுத்து அவனுக்கு நல்ல இனாமெல்லாம் கொடுப்பாங்க. சோ இது மாதிரி அதுக்குன்னே விசேஷ பயிற்சி அதை இன்னைக்கு அது மாதிரி எல்லாம் நடக்கிறது. சோ ஒரு க்ஷத்ரியனுக்கு அதெல்லாம் அந்த வீரம் காட்டதான் வேணும் அப்படின்னு. அதே போல இந்த இது அந்த மாதிரி கொல்லறது, ஒரு மிருகங்களை கொல்லறதுக்கு க்ஷத்ரியனுக்கு ரைட் உண்டு. ஏன்னா அவன் வீரம் காட்டுறான். அதே போல இப்ப என்னது பிராமண அவ எப்படி இந்த யாகம் எல்லாம் பண்ணும்போது மிருகங்களை கொல்வதோ
அந்த இதெல்லாம் பண்றாங்க, அவங்களும் பண்றாங்க. ஆனா அதுல என்னன்னாக்கா நல்ல பிராமணர் இப்ப இல்ல, நம்ம கலியுகத்துல இட் இஸ் ஒஃபென்ஸ், பண்ணவே கூடாது. அந்த காலத்துல சத்திய யுகத்துல, திரேதா யுகத்துல, இந்த துவாபர யுகத்துல எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஏன்னாக்கா அந்த மிருகங்களுக்கு அடுத்தது வந்து ஒரு ஹியூமன் ஜென்மமோ இல்ல முக்தியை கிடைத்து போய் விடுவார்கள். அந்த மாதிரி அவளுக்கு நல்ல இது மந்திரங்களும் கரெக்டா உச்சரிச்சுட்டு இருந்தாங்க. அது போல ஆஸ்டரிட்டி அவங்க அந்த மாதிரி லைஃப் லீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அது முடிஞ்சது. இப்ப அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணு யாரும் அந்த மாதிரி படிக்கிறதும் கிடையாது. அதனாலதான் இட் இஸ் இது தடை விதித்திருக்கா, அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்புறம் என்னன்னாக்கா அந்த இது மிருகங்களுக்கும் இது கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். எதிர் மோட்சம் கிடைக்கும். இங்க இதுல போட்டிருக்கு, இதுல they will become human, they will get a human, மனித பிறவியை அடைகின்றன. மிருகம் அந்த மாதிரி பலியிடப்படும் மிருகம் உடனே மனித பிறவியை அடைகிறது. வேற இதுல கொடுத்திருக்கு, அவளுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும். அதே போல இந்த அந்தனர் எங்க போயிடுவார், இவர் பண்றாரு, அவருக்கு பாவம்லாம் கிடையாது. ஏன்னா இவரை கரெக்டா அந்த ஸ்லோகம்ல என்ன சொல்லியிருக்கோம், ஏன்னா வேதங்களை கொடுத்திருக்கு. இந்த மாதிரி அஸ்வமேத யாகம் வேற இல்லாம இருக்கு, அதெல்லாம் வந்து மிருகங்களை தீயிலிட்டு அவளுக்கு மோட்சம் கிடைக்கும், பண்ணினவளுக்கு மோட்சம் கிடைக்கும், அந்த மாதிரி கொடுத்திருக்கு. அதே போல போர்க்களத்தில் உயிரை விடும் சத்திரியரும் மேலுலகங்களில் அடைகின்றனர். அவ எப்படி பார்த்தாலும் வந்து நம்ம கடமைன்னு சொல்லிட்டு பண்ணும்போது ஸ்வதர்மம், பிராமணோட ஸ்வதர்மம் என்னது, அந்த மாதிரி ஒரு யாகம் பண்றது, யஜ்யம் பண்றது. சோ கடமைன்னு சொல்லிட்டு அவ பண்ணுவா. அதே போல இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, நேற்று கூடி சொன்னோமே, இந்த பார்டர்ல நின்று எல்லாம் கொலை பண்றா இல்லையா எனிமீஸ் எல்லாம், தப்புதான். ஆனா என்ன பண்றது, as a enemy அந்த பர்டிகுலர் பர்சன் ஒன்னும் பண்ணிருக்க மாட்டான். பட் கண்ட்ரி டு கண்ட்ரி ஃபைட்னாக்க யாரு எதிரி தெரிஞ்சதுனாலும் அவ எனிமி தான், அப்போ கொல்லதான் வேணும். அவனோட ஸ்வதர்மம், அவனோட என்னது, எதிரியை பார்த்தா கொல்லணும். அவன் என்ன பர்சனலா இவனுக்கு என்ன ஹார்ம் பண்ணிருப்பான், ஒண்ணும் பண்ணிருக்க மாட்டான். அதே போல இப்போ இது ஆபரேஷன் தியேட்டர்ல எவ்வளவு பேர் இறந்து போறாங்க. அது ஸ்வதர்மம் என்னது, அந்த டாக்டருக்கு அந்த சர்ஜனுக்கு கீறி அந்த கட்டி எடுக்கணும், அதெல்லாம் பண்ணதான் வேணும். அதை பண்ணும்போது ஒருத்தனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து கொடுத்து ஏதோ சம் ப்ராப்ளம் கிரிட்டிக்கல் ஆகி அவன் இறந்து போயிட்டானாக்கா, அப்போ யூ கான்ட் பிளேம் த டாக்டர். ஏன் அவனோட ஸ்வதர்மம் கீறி அப்புறம் ஸ்டிச் போட்டு சரியா பண்ணணும். அதே போல நம்ம க்ஷத்ரியருக்கு என்னது ஸ்வதர்மம் இஸ் டு ஃபைட். அந்த மாதிரி ஒரு இதான் ரீசனா சொல்றாரு. எஸ், அடுத்தது ராஜேஸ்வரி மாதாஜிக்கு அப்புறம் சத்யபாமா சத்யபாமா மாதாஜி படிங்க. மாதாஜி நீங்க படிங்க, நான் ரிப்பீட் பண்றேன். ஓகே ஓகே மாதாஜி. யத்ருச்சயா சோபபன்னம், யத்ருச்சயா சோபன்னம், சோபபன்னம், சோபபன்னம், ஸ்வர்கத்வாரம், ஸ்வர்கதாரம், ஸ்வர்கத்வாரம் அபாவ்ருதம், ஸ்வர்கத்வாரம் அபாவ்ருதம், சுகினஹ க்ஷத்ரியா பார்த்த, சுகினக க்ஷத்ரிய பார்த்த, லபந்தே யுத்தம் ஈத்ருஷம், லபந்தே யுத்தமிஷிதம் ஈத்ருஷம். இதுல வந்து பிரிச்சு போடலை, ஆனா உங்களுக்கு ஐ திங்க் புக்ல பிரிச்சு போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். I don't know. இல்லாட்டா நீங்க இந்த மீனிங் பாக்குறதுல இந்த வேர்ட் டு வேர்ட் மீனிங் பார்த்தா கூட எல்லாம் பிரிச்சு போட்டுப்பாங்க. யுத்தம் ஈதிருஷம் தலபந்தை பார்த்த அபாவிருத்தம் சுக்கின், இங்க வந்து போடல, எல்லாம் சேர்த்து போட்டிருக்கா. அப்ப நம்ம இதை பார்த்து கூட படிக்கலாம். எதிர்ச்சையாச்ச உபபன்னம் அப்படி கூட, சோபபன்னம் நான் சொன்னேன் இல்லையா, இங்க ச உபபன்னம், ஸ்வர்கத்வாரம் அபாவிருத்தம், சுகினஹ க்ஷத்ரிய பார்த்த, லபந்தே யுத்தம் ஈதிருஷம். அந்த மாதிரி மீனிங்க பார்த்து கூட நீங்க படிக்கலாம். இல்ல குட்டி குட்டியா வேர்டு கொடுத்துருப்பாங்க. ஓகே, யாரு கஷ்டமா இருக்கோ, கஷ்டம் இல்ல, எல்லாருமே இதை பார்த்து படிக்கலாம். ஆக்சுவலி நல்லா கொடுத்து படிங்க, மொழிபெயர்ப்பு படிங்க. பார்த்தனே, வெளியே வரும் போர் வாய்ப்புகள் சொர்க்கலோகத்தின் கதவுகளை திறந்து விடுவதால் அவற்றை பெரும் அரசு குலத்தே மகிழ்கின்றனர். பொருளுரை. இப்போரில் நான் நன்மை ஏதும் காணவில்லை, இது நிரந்தரமான நரகத்தில் வசிப்பதற்கு வழிவகுக்கும் என்று கூறிய அர்ஜுனனின் மனப்பான்மையை உலகின் பரமகுருவான பகவான் கிருஷ்ணர் கண்டிக்கிறார். அர்ஜுனன் இது போன்ற வார்த்தைகள் அறியாமையின் காரணமாக எழுந்தவை. தனக்குரிய கடமையை ஆற்ற வேண்டிய நேரத்தில் அகிம்சையை கடைபிடிக்க விரும்பினான் அர்ஜுனன் போர்க்களத்தில் போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கும் சத்திரியன் அகிம்சையை கடைபிடிக்க போவதாக கூறினால் அது முட்டாள்களின் கொள்கையாகும். வியாசதேவர் தந்தையும் பெரும் முனிவரான பராசரால் இயற்றப்பட்ட பராசர ஸ்மிருதி என்னும் நியமத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. நான் இது படிக்கட்டுமா? நீங்க படிக்க மாட்டேன். க்ஷத்ரியோ ஹி பிரஜா ரக்ஷன் க்ஷத்ரபாணி
பிரகட்டயன் நிர்ஜித்ய பரசையாதி க்ஷிதம் தர்மேண பாலயேத். எஸ், எல்லா விதமான துயரங்களிலிருந்தும் குடிமக்களை காப்பது சத்திரியனின் கடமை என்பதால் சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவதற்காக சில சமயங்களில் அவன் வன்முறையை கையாள வேண்டும். பொறாமை எண்ணம் கொண்ட மன்னர்களின் படை வீரர்களை வென்று உலகம் முழுக்க தர்மத்தின் அடிப்படையை அவன் ஆட்சி செலுத்த வேண்டும். எப்படி பார்த்தாலும் சண்டையிலிருந்து விலக அர்ஜுனனுக்கு காரணம் ஏதும் இல்லை. தனது எதிரிகளை வென்றால் அரசை அனுபவிப்பான். போரில் இறந்தாலோ அவனுக்காகவோ திறந்திருக்கும் கதவுகளின் மூலம் மேலுலகில் பிரவேசிப்பான். எந்த விதத்தில் பார்த்தாலும் போரிடுதில் அவனுக்கு நன்மையே. எவ்வளவு எல்லாம் கன்வின்ஸ் பண்றாரு இல்லையா? எல்லா விதமா அவருக்கு சொல்லி புரிய வைக்கிறார். நல்ல குருன்னு, அதுக்குதான் கிருஷ்ணருக்கு நல்ல குரு அப்படின்னு. ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு? இப்போ நான் அர்ஜுனா என்ன சொல்றேன், இந்த போர் புரிந்து எனக்கு நன்மை ஒன்றும் காணல, எல்லாம் என் மனுஷா இறந்து போயிடுவா. அதுக்கப்புறம் நான் அந்த உலகத்தை வாழ்ந்தா என்ன இருந்தா என்ன, இப்ப நான் மாளிகை எல்லாம் அதுல என்ன போர் புரிஞ்சு எனக்கு அந்த ராஜ்யம் கிடைச்சாலும் நான் யார்கிட்ட பெருமையா பேச முடியும்? எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. அப்ப நான் யாரை சார்ந்து வாழ முடியும்? அப்படி இப்படி ரொம்ப புலம்பினானே ஃபர்ஸ்ட் சாப்டர்ல. அப்ப இந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மனப்பான்மை இது கண்டிக்கிறார். யாரு? பகவான் கண்டிக்கிறார். என்ன சொல்றேன், இந்த மாதிரி எண்ணம் கூடாது, நீ வேற விதமா தான் திங்க் பண்ணும் அப்படின்னு. இப்ப நம்ம ஒரு முள்ளு குத்தி இருக்கோம்னாக்கா அதை எப்படி எடுப்போம்? ஏதோ ஒரு ஷார்ப் ஆப்ஜெக்டால குத்தி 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 அந்த உள்ளே தான் எடுக்க முடியும். அது அப்படியே எடுக்கிறதுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அஹிம்சா, அந்த இடத்துல சத்திரியனார் ஆனவன் ஒரு போர் புரியற அந்த இடத்துல அஹிம்சையை பத்தி பேசினா அது சரியே இல்லை. அது முட்டாள்கள் தான் அந்த மாதிரி பேச முடியும். அப்ப வியாசரின் தந்தை பராசரால் இந்த ஒரு இது கொடுத்திருக்கு. எல்லா விதமான எப்படி பார்த்தாலும் நான் இதுல என்ன கொடுத்து, குடிமக்களை காப்பது க்ஷத்திரியனின் கடமை என்பதால் சட்டம் என்ன இருந்தாலும் அவன் சண்டை போட்டுதான். ஏன்னா நிறைய அட்டுழியம் நடக்குதுன்னா என்ன, பகவான் என்ன பண்றாரு? அதனாலதான் அவர் அவதாரம் புரிந்து அவளையும் அழிக்கதான் செய்யறாரு. அவர் சொல்லி கொடுத்து கம்சனையில ஐயோ நீ இப்படி சொல்லாதேப்பா, நீ பண்ற தப்பா, அந்த மாதிரி இல்லை, அழிக்கதான் வேணும். இவ்வளவு அசுரர்களை அவர் அழித்தார் இல்லையா? அப்ப இந்த மாதிரி வாழெல்லாம் ரட்சிக்கணும்னாக்கா ஆஸ் அ க்ஷத்ரியா நீ போர் புரிந்துதான். அப்ப அந்த மாதிரி போர் புரிந்தாதான் நல்ல இது வரும் அப்படின்னு. பொறாமை எண்ணம் கொண்ட மன்னர்களின் படை வீரர்களை வென்று உலகம் முழுக்க தர்மத்தின் அடிப்படையில் அவன் ஆட்சி செலுத்த வேண்டும். அப்போ உனக்கு எப்படி பார்த்தாலும் போர் புரியறதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு முடிக்கிறார். எஸ். அப்புறம் யார் படிச்சா? சத்யபாமா மாதாஜி படிச்சாங்க இல்லையா? எஸ். அடுத்தது சாஸ்வதா மாதாஜி படிக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதசேத்வம் இமம் தர்மியம் சங்கிராமம் ந கரிஷ்யசி ததஹ ஸ்வதர்மம் கீர்த்திம் ச ஹித்வா பாவம் அவாப்ஸ்யசி. எனவே போரிடுதல் என்னும் இந்த தர்மத்தின் கடமையில் நீ ஈடுபடாவிட்டால் உன்னுடைய கடமையிலிருந்து தவறியதற்கான பாவ விளைவுகளை நிச்சயமாக பெறுவதோடு சிறந்த போர் வீரன் எனும் புகழையும் இழப்பாய். பொருளுரை. அர்ஜுனன் ஒரு புகழ்பெற்ற போர் வீரன். சிவபெருமான் உள்ளிட்ட பல தேவர்களுடன் சண்டையிட்டு பெரும் புகழ் பெற்றிருந்தான். வேடனின் உடையில் தோன்றிய சிவபெருமானுடன் போரிட்டு அவரை தோற்கடித்து மகிழ்வுறச் செய்ததால் பாசுபத என்னும் அஸ்திரத்தை பரிசாக பெற்றிருந்தான். அவன் ஒரு சிறந்த போர் வீரன் என்பதை எல்லாரும் அறிவர். துரோணாச்சாரியரும் அவனுக்கு வரமளித்து ஆசிரியரையும் கொல்லக்கூடிய சிறப்பான ஆயுதத்தை பரிசளித்தார். தனது தந்தையான ஸ்வர்க்க மன்னன் இந்திரன் உட்பட பல அதிகாரிகளிடமிருந்து அவன் தனது போர் திறனுக்கான தகுதி சான்றுகளை பெற்றிருந்தான். ஆனால் அவன் போரை புறக்கணித்தால் தன் கடமையிலிருந்து தவறுவது மட்டுமின்றி தனது புகழையும் நற்பெயரையும் இழந்து நரகத்திற்கு செல்ல தயாராவான். வேறு விதமாக சொன்னால் போரிலிருந்து பின்வாங்குதல் அவன் நரகத்தை அடைவான், போர் புரிவதால் அல்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற என்னது? சிவபெருமான் அவருக்கு இது கொடுத்திருக்கார். என்னது? சிவபெருமான் போரிட்டு அவரை தோற்கடித்து மகிழ்த்த பசுபதா என்ற அஸ்திரத்தையும் கொடுத்திருக்கார். அது என்னதுக்கு? சிறந்த போர் வீரன் என்பதை எல்லோரும் அறிவார். அப்போ அதனாலதான் அவர் பரிசளித்தார். அது என்ன, துரோணாச்சாரியர் கூட இது அழிக்கிறதுக்குள்ளது. துரோணாச்சாரியாரும் அவருக்கு வரமளித்து ஆசிரியரையும் கொல்லக்கூடிய சிறப்பான ஆயுதத்தை பரிசளித்திருக்காரு. இதெல்லாம் கிடைச்சப்புறமும் நம்ம நீ சண்டை போடலைனாக்கா வெறும் முட்டாள் தான் நீ அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப இந்த மாதிரி புகழையும் நற்பேரும் இழந்து நரகத்திற்கு செல்ல தயாராகி விடுவான். ஏன்னா க்ஷத்திரியன், பேசிக்கலி இது க்ஷத்திரியன். அப்ப நீ இப்போ உன்னுடைய என்னெல்லாம், நீ இப்ப மகாவீரன், நல்லா இல்லாளி, அந்த பேரும் போயிடும். அப்புறம் உன்னை பத்தி எல்லாம் இகழ்ந்து பேசுவார்கள். அப்புறம் உனக்கு நீ பண்ணலைன்னா அது மகா பாவம். போர் புரியலைன்னா தான் பாவம். இவன் நினைக்கிறான் போர் புரிஞ்சா பாவம் இல்ல. நீங்க க்ஷத்திரியன், நீ போர் புரியதான் வேணும். இன்னும் ஒண்ணு கூட படிச்சிருக்கோம் மாதாஜி, சின்னதா தானே இருக்கும். ஓகே மாதாஜி.
अकीर्तिंसाभिभूतानि कथयिष्यन्ति ते अव्ययां सम्भावितस्य सा कीर्तिर् மரணாத் அதிர்ச்சியதே. மக்கள் உன்னை எப்பொழுதும் இகழ்ந்து பேசிக் கொண்டிருப்பர். மதிக்கத்தக்க ஒருவனுக்கு அவமானம் மரணத்தை விட மோசமானது. பொருளுரை. அர்ஜுனனுக்கு நண்பராகவும் தத்துவ ஆலோசகராகவும் விளங்கக்கூடிய பகவான் கிருஷ்ணர் போரிட மறுக்கும் அர்ஜுனனின் எண்ணத்தை பற்றிய தனது முடிவான தீர்ப்பை கொடுக்கிறார். பகவான் கூறுகிறார், அர்ஜுனனே, போர் தொடங்கும் முன்பே நீ போர்க்களத்தை விட்டு விலகினால் மக்கள் உன்னை கோழை என தூற்றுவார்கள். மக்கள் அவதூறு செய்தாலும் கவலை இல்லை. நான் போர்க்களத்தை விட்டு ஓடி எனது உயிரை காப்பாற்றிக் கொள்வேன் என்று நீ நினைத்தால் அதைவிட போரில் இறப்பதே மேலென்று நான் அறிவுறுத்துவேன். உன்னை போன்ற மரியாதைக்குரிய மனிதனுக்கு அவமானம் இறப்பதை விட மோசமானது. எனவே உயிருக்கு பயந்து நீ ஓடக்கூடாது. போரில் உயிரிழப்பதே மேல். இஃது எனது நட்பை தவறாக உபயோகித்ததால் வரும் அவமானம், சமுதாயத்தில் உன் பெருமையை இழத்தல் ஆகியவற்றிலிருந்து உன்னை காக்கும். எனவே போரில் பின்வாங்குவதை விட போரிட்டு மரணமடைவதே அர்ஜுனனுக்கு சிறந்தது. இதுவே பகவானின் இறுதி தீர்ப்பாகும். எல்லாம் சொல்லிட்டு இறுதி தீர்ப்பு என்னது? நீ இதுல மரணம் அடைந்தாலும் பரவாயில்ல, ஆனா இந்த பழி சொல் கேட்டுக்க கூடாது. நீ பெரிய வில்லாளிதான், ஆனா நீ கோழையா ஓடி போயிட்ட, அந்த மாதிரி எல்லாரும் அவதூறா பேசுவான், அது கேட்க வேண்டாம். நீ யூ ஹேவ் டு ஃபைட். நீ அப்படி ஃபைட்டிங்ல நீ தோத்து போய் இறந்து போனாலும் ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை. நமக்கு எப்படியும் மோட்சம் தான் கிடைக்கும். எஸ். 2.35 சிவசக்தி யார் இப்ப படிச்சா? ஹரே கிருஷ்ணா. இப்ப படி சாஸ்வதா தான் படிச்சீங்க இல்லையா? அப்ப சிவசக்தி மாதா படிங்க. ஹரே கிருஷ்ணா. சிவசக்தி மாதாஜி படிங்க. நான் படிக்கணுமா, நீங்க படிப்படா? ட்ரை பண்றேன். படிங்க இல்ல தப்பாலாம் வராது. நீங்க இதை பார்த்து படிக்க மாதாஜி, இதுதான் பெஸ்ட். பயாத் ரணாத் அப்படி படிக்கும். இந்த ரெட் கலர் போட்டுருக்கு, அதை படிக்கும், ஈஸியா உன்னுடைய பெயரிலும் புகழிலும் பெருமதிப்பு கொண்டிருக்கும் மிகச்சிறந்த போர் தலைவர்கள் நீ பயந்தால் பயத்தால் போர்க்களத்தை விட்டு விலகிவிட்டதாக எண்ணி உன்னை முக்கியத்துவமற்றனாக கருதுவர். பொருளுரை. அர்ஜுனனுக்கு தனது தீர்ப்பை தொடர்ந்து வழங்குகிறார் ஸ்ரீ கிருஷ்ணர். சகோதரர்கள், பாட்டனார் ஆகியோரின் மீதான கருணையால் நீ போர்க்களத்தை விட்டு சென்றதாக துரியோதனன், கர்ணன் போன்ற மாவீரர்கள் எண்ணுவர் என்று எண்ணாதே. உனது உயிருக்கு பயந்து ஓடினாய் என்று எண்ணுவர். இவ்விதமாக உன்னை பற்றி அவர்கள் கொண்டிருக்கும் பெருமதிப்பு முற்றிலும் வீணாகிவிடும். ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றார்? அவ நல்ல எண்ணமா ஒண்ணு எடுத்துக்கவே மாட்டான். நீ இப்ப ஓடி போனா சண்டை போடாம, ஐயோ பாவம் நம்மளை கொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த ஆசையால அவன் ரொம்ப நல்லவன் பாரு, நம்மளை கொல்ல வேண்டாம்னு போயிட்டான். அந்த மாதிரி எண்ண மாட்டான். கோழை, உனக்கு சண்டை போடுறதுக்கு தைரியம் இல்லை, அந்த மாதிரி ஒண்ணு சொல்லுவா. இன்னும் ஒண்ணு இப்படி படிக்கிறா மாதாஜி? ரொம்ப சின்னதா இருக்கு. பயம். ஏன்னா நான் என்ன கத்தி வச்சிருக்கேன், இல்ல வேற யாரோ கத்தி வச்சிருந்தாங்களா? படிங்க மாதாஜி, தைரியமா படிங்க. 4 ஸ்லோகம் இந்த மாதிரி படிச்சா தைரியம் வந்துடும். படிங்க. அவாச்சிய, நான் சொல்றேன் படிங்க. அவாச்சியவாதான் பஹூன் வதிஷ்யந்தி. தவ அஷிதா. நான் சொல்றதை ரிப்பீட் பண்ணுங்க. வதிஷ்யந்தி தவ அஹிதாஹ. தவ அஷிதா. மாதாஜி ஹி ஹி அந்த மாதிரி ஹி. நிந்தந்தஹ தவ சாமர்த்தியம். நம்ம சொல்லுவோமே சாமர்த்தியம் சொல்ல மாட்டோம் தமிழ்ல, அதேதான் திறமை படிப்போம். அதே வேர்டு தான். சான்ஸ்கிரிட் நிறைய வேர்டு நம்ம பேசுற மாதிரிதான். ததஹ துக்கதரம் நுகிம். இருக்குன்னே கண்ணே தெரியல. கண்ணு தெரியல. கண்ணாடி போட்டுக்குமா உங்களுக்கு? அது மொபைல்ல படிக்கிறீங்களே, எல்லாருமே மொபைல்ல படிக்கிறதுதான் ப்ராப்ளம். துக்கத்தரம், ரொம்ப துக்கம் நிறைந்தது. சரி, மொழிபெயர்ப்பு இது படிக்கிறாளே கரெக்டா. வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நித்திப்பர்.
இதைவிட மிகுந்த துன்பம் கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? பொருளுரை. திடீரென்று கருணைக்காக ஏங்கும் குரல் எழுப்பிய அர்ஜுனனை கண்டு வியப்புற்ற பகவான் கிருஷ்ணர் அவனது இரக்கம் ஆசிரியருக்குரியதல்ல என்று முதலில் சுட்டி காட்டினார். தற்போது மேலும் பல வார்த்தைகளால் அர்ஜுனனின் பெயரளவிலான இரக்கத்திற்கு எதிரான தமது கூற்றை அவர் நிரூபித்திருக்கிறார். கிருஷ்ணா இதை விட உனக்கு ரொம்ப நிந்திப்பார். இதை விட ஏதாவது துன்பம் உனக்கு வேண்டுமா? வேண்டாம் இல்லையா? அப்ப அதனால போர் புரி. அவனது இரக்கம் ஆசிரியருக்கு என்ன சொல்லுவாங்க, அந்த மாதிரி இல்லை. முதலே அதை சுட்டி காட்டார். நீ ஆசிரியரை கொல்ல வேண்டாம் அந்த எண்ணத்துல இல்லை, எல்லாரையும் கொன்னு எனக்கு பாவசியல் வருமே அப்படின்னு நீ எண்ணற அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் தற்போது மேலும் பல வார்த்தைகளை இன்னும் திரும்பி திரும்பி அர்ஜுனன் ஒரு வேர்ட்ஸா சொல்லி அவரை பேரளவிற்கு இரக்கத்திற்கு எதிரான நீ இவ்வளவு இறக்கப்படுறது அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி திரும்பி திரும்பி அது நிறைய வார்த்தைகளால சொல்லி அவர் தனது கூற்றை நிரூபிக்கிறார். இன்னும் நிறைய அவர் எடுத்து சொல்றார், நீ பண்றது நீ நினைக்கிறது தப்பு அப்படிங்கிறது. எஸ். அடுத்தது யாரு? லாஸ்ட் உமா மாதாஜி தான் இப்போ. எஸ், உமா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறாளா? நான் ஹெல்ப் வேணுமா? நான் படிக்கேன். படிங்க. எதுல இருந்து? ஹதோவா. நான் படிக்கட்டுமா? நான் படிச்சாலும் நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. ஹதோவா பிராப்ஸ்யசி வர்ணஹ பிரஸ்தவஸ்தஹ ஜித்வா வா போக்ஷ்யசே மஹிம் மஹிமம் போக்ஷ்யசே மஹீம் போஷ்யஷ மஹீம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய தஸ்மா உத்திஷ்ட துஷ்டித்த இல்ல உத்திஷ்ட நான் சொல்றது கேளுங்க. உத்திஷ்ட உத்திஷ்ட கௌந்தேய என்று சொல்ற. நீ யுத்தாய கிருத நிச்சய நல்ல நிச்சயமா சண்டை போடுறதுக்கு இது தயாராயிக்கோ அப்படிங்கிற மொழிபெயர்ப்பு படிங்க. மொழிபெயர்ச்சி சொல்லிக்கிட்டா. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம். வெற்றி பெற்றால் இவ்வுலகில் அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. அர்ஜுனன் படை வெற்றி பெறுவது கண்ணு தெரிய மாட்டேங்குது. பெரிய கண்ணுதான் தெரியாம. அர்ஜுனனின் படை வெற்றி பெறுவதென்பது நிச்சயமில்லாவிட்டாலும் கூட அவன் போர் புரிவதாக வேண்டும். ஏனெனில் போர்க்களத்தில் கொல்லப்பட்டாலும் அவன் சொர்க்கத்தை உயர்த்தப்படுவான். மாதாஜி இருக்கவங்க யாருக்கெல்லாம் ரொம்ப கண்ணு கஷ்டமா இருக்குன்னா அப்ப படிக்க வேண்டாம். ஐ வில் நாட் கால் யூர் நேம்ஸ். இல்ல நாங்க படிக்கும். இல்ல இப்ப சொன்ன இல்லையா, கண்ணு தெரிய மாட்டேங்கிறதுனாக்கா நீங்க கண்ணாடி போட்டுக்கிறா, மொபைல பாக்குற, எனக்கு தெரியாது. நான் ஜஸ்ட் எல்லாருக்கும் இது சான்ஸ். இல்ல நாங்க படிக்க அப்படியே நாங்க எடுத்து படிக்கணும். ஏன்னா கஷ்டப்பட்டு படிக்காங்க. அப்புறம் அதுக்கு கண்ணுக்கு அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அடுத்த ஸ்லோகம் படிக்கணுமா? ஓகே மாதாஜி. அர்ஜுனா என்ன சொல்றார்? ஏந்திரி உத்திஷ்டா கௌந்தேய. இது எப்போ வந்துட்டே இருக்கும். உத்திஷ்டான்னு என்னது இங்க இருக்கே. உத்திஷ்டா எழுவாய். கௌந்தேயனா குந்தின் மகனே எழு. அப்புறம் யுத்தாய போரிட கிருத உறுதிக்கொள். நிச்சயமாக போரிடுறதுக்கு நீ தயாராயிக்கணும். அர்ஜுனை படை வெற்றி பெறுவது என்பது நிச்சயம் இல்லாவிட்டாலும் கூட அவன் நிச்சயம் இல்லை. அவன் தோத்து போவனா இன்னும் இது வரைக்கும் தெரியாது அவங்களுக்கு அவங்க வெற்றி பெறுவனான்னு. அப்புறம் நிறைய அறிகுறிகள் தெரியும் அவன் வெற்றி தான் பெற போறான் அப்படின்னு. பட் இப்ப என்ன ஆயிருக்கு, அவன் வெற்றி பெறுவனா இல்லை தோல்வி ஆகுமா, அவன் இறந்து போயிடுவானான்னு எல்லாம் பயம் இருக்கும். சரி இருந்தாலும் என்ன, அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கும். இறக்காவிட்டால் ராஜ்யம் கிடைக்கும். ராஜ்யத்தை நல்லா ஆண்டு அப்புறம் நீ போய் சேரலாம் அந்த மாதிரி. சோ அவன் போர் புரிந்தாகவே வேண்டும். ஏனெனில் பொருட்களத்தில் கொல்லப்பட்டாலும் அவன் சொர்க்கத்திற்கு உயர்த்தப்படுவான். அப்ப நீங்க திரும்பி படிக்க வேண்டாம் இல்லையா? மத இல்ல படிக்கிறா எவ்வளவு இருக்கு? இவ்வளவு கொஞ்சம் பெருசா இருக்கு, வேண்டாம். ஐஸ்வர்யா படிக்கிறா? சரி படிங்க.
சுக எதுல இருக்கு? இதுதான் நான் சொல்றேன், திருப்பி சொல்லுங்க. சுக துக்கே சமே கிருத்வா சுக துர்க்கே கேமவா சமே கிருத்வா சமே கிருபா லாப அலாபௌ ஜலாபவு லாப தாத அலாபௌ என்ன மேதாஜி? அலாபம் லாபம் சொல்றோம் இல்லையா, லாபம் சொல்றேன், அதான் லாப. அலாபம் இது லாஸ், நஷ்டம். ஜெய அஜயோ ஜெய அஜது அஜயோ அப்படின்னா இந்த ஜெயம்னா விக்டரி, அது அஜயம்னாக்கா தோல்வி, வெற்றி தோல்வி. ததஹ யுத்தாய யுத்தாய யுஜ்யஸ்வ யுயஸ்வ ந ஏவம் நைபரம் ந ஏவம் பவ என்ன பாபம் மேதாஜி? न एवं न एवं पापम शाबम पापम पापम माताजी पापम शाबम ஒரு லைன் வருது பேசுறாள் மாதாஜி. பாப்பம் शाबम பாவம் சொல்றல, இங்க வந்து பாப்பம் போட்டுருக்க. शाबम அவம் அவாப்ஸ்யசி அவாப்ஷினி அவாப்ஸ்யசி ஆபஸ்ஸி அரவும் மத்தங்க வாயில மொழிபெயர்ப்பு படிங்க. வரும் வரும், நான் 4 கிளாஸ் போனா வந்துரும். இன்பம் துன்பம் இலப நஷ்டமும் வெற்றி தோல்வி. லாப நஷ்டம் படிங்க, இலாப வேண்டாம், லாப நஷ்டம். இன்பம் துன்பம் லாப நஷ்டம் வெற்றி தோல்வி இவற்றை கருதாது கருதாத போருக்காக போர் புரிவாயாக. அவ்வாறு செயலாற்றினால் என்றும் நீ பாவ வினைகளை அடைய மாட்டாய். விளைவுகளையா? தற்போது பகவான் கிருஷ்ணன் அர்ஜுனன் போருக்காக போர் புரிய வேண்டுமென நேரடியாக கூறுகிறார். ஏனெனில் கிருஷ்ணன் இப்போரினை விரும்புகிறார். கிருஷ்ணன் உணர்வில் செயல்களில் இன்ப துன்பம் லாப நஷ்டம் வெற்றி தோல்வி இவை கருத்தில் கொள்ளப்படுவதில்லை. அனைத்தும் கிருஷ்ணருக்காக செயல்பட வேண்டும் என்பது உன்னத உணர்வாகும். எனவே பௌதீக செயல்களில் விளைவுகள் இங்கு இல்லை. சத்த குணத்திலே ரஜோ கீதையின் உட்பொருள் சுருக்கம். குணத்திலேயே ஒருவன் தனது புலர்கசியாக செயல்பட்டால் நல்ல அல்லது தீய விளைவுகளுக்கு உட்பட்டையாக வேண்டும். ஆனால் கிருஷ்ணன் உணவில் செயல்களில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவனாக அதன்பின் சாதாரண செயலில் நீதியபடி யாருக்கும் கடமைப்பட்டவனாகவோ இருப்பதில்லை. ஸ்ரீமதி பகவான் ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. என்ன கூறுறது? இது நான் படிச்சு சொல்றேன், ஏன்னா இது சான்ஸ்கிரிட்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. தேவர்ஷி பூதாப்த நிருணாம் பித்ருணாம் ந கிங்கரோ நாயம் ருணீச்சராஜன் சர்வாத்மனாய சரணம் சரண்யம் ததோ முகுந்தம் பரிஹிருத்ய கர்த்தம். இப்ப படிங்க. எல்லா கடமைகளையும் விட்டுவிட்டு முகுந்தன் கிருஷ்ணனிடம் எவனொருவன் முழுமையாக சரணடைகிறானோ அவன் தேவர்களின் முனிவர்கள் பொதுமக்கள் உறவினர் மனித சமுதாயம் முன்னோர்கள் என எவருக்குமே கடன்பட்டவனாகவோ ஆக மாட்டான். இந்த மறைமுக குறிப்பே கிருஷ்ணனின் அர்ஜுனனும் இப்பதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. பின்வரும் பாதங்களில் இது மிக தெளிவாக விளங்கப்படும். பதங்கள்
இது மிக தெளிவாக விளக்கப்படும். அப்ப என்னது, கிருஷ்ணரை நினைத்து என்ன பண்ணாலும் அது பாவமோ புண்ணியமோ நமக்கு வந்து சேராது. ஏன்னா கிருஷ்ணர் சொல்லியிருக்க பண்ணணும். இப்ப பகவான் பேர்ல பாரத்தை போட்டு பண்ணு சொல்றோம் இல்லையா நம்ம வீட்டுல எல்லாம். அப்ப எல்லா கடமைகளையும் அப்ப நம்ம என்ன பண்ணோம், எல்லாம் மியூட்ல இருந்தானே. அப்போ நம்ம வந்து பகவானை நினைத்து எது பண்ணினாலும் நமக்கு அதுல பாவம் கிடைக்காது, புண்ணியம் கிடைக்காது. கொல்லு அப்படின்னா கொல்லதான் வேணும், பகவான் சொல்லியாச்சு. அதுதான் வந்து அகர்மா. இனிமேதான் பார்க்க போறோம். அதெல்லாம் வரப்போறது 3rd சாப்டர்ல. இது 2nd சாப்டர் முடியறதுக்கு ரொம்ப கஷ்டம். 72 71 அவ்வளவு ஸ்லோகம் இருக்கு. ஓகே. அப்ப இதுல என்னது, கிருஷ்ண அர்ஜுனன் போருக்காக போர் புரிய வேண்டும் என்று நேரடியாக இப்ப கூறுகிறார். ஏன் போர் புரி அப்படின்னு. ஏன்னா நிறைய எக்ஸ்பிளைன் எல்லாம் பண்ணியாச்சு. அது இப்படி இது இப்படின்னு எல்லாம் சொல்லியாச்சு. அப்புறம் கிருஷ்ணரை போர்னே விரும்புகிறேன். நான் மனுஷா விரும்பலை, அர்ஜுனன் விரும்பலை, ஆனா கிருஷ்ணர் விரும்புகிறார். அப்படியே அதுவே ஜெயஸ் என்ன பேரு மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி. அன்மியூட் பண்ணாதீங்க மாதாஜி, மியூட்லயே இருப்போம். வீட்டுல பேசுறதுல இங்க கேட்கறது இல்லையா, டிஸ்டர்ப் ஆகுது. அவ வந்து அர்ஜுனன் போர் புரிய வேண்டும் அவர்கிட்ட சொல்றேன். ஆனா யாருக்கு வேண்டி போர் புரியறார், கிருஷ்ணன் சொல்றேன். கிருஷ்ணர் விரும்புகிறார், அதனால பண்ணணும். அப்ப பகவானை நினைத்து பண்ணும்போது என்னது, கிருஷ்ணன் அதுபோல நமக்கு வழி வகுப்பர். இப்ப நம்ம பகவத்கீதா கிளாஸ் வந்திருக்கோம்னா ஏன் அந்த மாதிரி ஒரு லெவல் 2 மாதாஜி நீங்க ஏன் அன்மியூட் பண்றது மாதாஜி, மியூட்லயே இருங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண உணர்வின் செயல்கள் இன்ப துன்பம் லாப நஷ்டம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் நமக்கு இன்பம் தருமா துன்பம் தருமா அதெல்லாம் நம்ம எண்ணவே கூடாது. பகவானுக்கு பிடிக்கும், நான் பண்றேன், அவ்வளவுதான். அப்புறம் வெற்றி தோல்வி இது ஒண்ணுமே நம்ம வந்து கருத்துல வச்சுக்க கூடாது. அதனால நமக்கு வந்து பாவம் வராது, புண்ணியம் வராது. ஒன்லி பௌதிக செயல்களுக்கு தான் நமக்கு வந்து அந்த மாதிரி இதெல்லாம் உண்டு. ஆனா பகவானை நினைத்து பண்ணும்போது இது ஒண்ணுமே கிடைக்காது. அப்ப இந்த இது என்னது, எனவே பௌதிக செயல்களின் விளைவுகள் இங்க இல்லை. அர்ஜுனன் பண்றது அவனோட சொந்த ஆசை விருப்பம், அதுக்கு வேண்டி அவன் பண்றதே கிடையாது. ரஜோகுணம் சத்துவகுணத்துல என்னது, எது நம்ம வந்து சத்துவகுணம் ரஜோகுணத்தை பண்றோமோ நம்ம பௌதிக ஆசைக்கு வேண்டி பண்ணினா அது வந்து டெஃபினட்டா நமக்கு பாவ புண்ணியத்தை நம்ம வந்து திரும்பி கட்டுண்டுருவோம். ஆனா இது பகவானுக்கு பிடிக்கும், அதனால பண்றேன். அது மாதிரி பண்ணும்போது நம்ம விடுபட்டு விடுவோம். அதுதான் அடுத்த 3rd சாப்டர்ல இது புரிய வரும் நமக்கு. என்னங்க எஸ். இப்ப யார் படிச்ச மாதாஜி, உமா மாதாஜி படிச்சுட்டா. இப்ப ஸ்டார்டிங்ல இருந்து திரும்பி இல்லையா ஒரு ரவுண்ட் ஆயிடுத்து. எங்க அந்த மாதாஜி ஐஸ்வர்யா மாதாஜி இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஐஸ்வர்யா மாதாஜி போயிட்டாங்களா? ஒரு நிமிஷம் சாட்ல போட்டிருக்காங்களா? Mataji relatives, relatives came suddenly. I will be back shortly. Okay, no problem. அடுத்தது பி ஏபிசிடி ஜெயந்தி மாதாஜி படி. ஜெயந்தி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருக்கிற மாதாஜி. படி. ஏசாதே அதிஹிதா சாங்கேஷ புக்தி யோகே து இம்மாம் ஸ்ருணு புத்ய யுக்தய பார்த்த யயா பார்த்த கர்ம பந்தம் பிரகாஷி. இதுல என்ன ஆகும்னா நமக்கு வந்து டியூன்ல பாட முடியாது. இது எல்லாமே பிச்சு பிச்சு வச்சதுனால நமக்கு டியூன்ல பரவாயில்ல, டியூன் வரலைனாலும் பரவாயில்ல, தப்பு தப்பா படிக்க மாட்டோமே, கரெக்டா படிச்சிடும். அதனால இந்த மீனிங் பார்த்தே படிச்சுடலாம். ஓகே. மொழிபெயர்ப்பு. சாங்கிய தத்துவத்தின் ஆய்வறிவை உனக்கு இதுவரை விளக்கினேன். பலனை எதிர்பாராமல் ஒருவன் செய்யும் யோகத்தை பற்றிய அறிவை இப்போது கேள். பிருதாவின் மகனே, இந்த அறிவோடு செயல்பட்டால் கர்ம பந்தத்தில் இருந்து நீயே உன்னை விலக்கி கொள்ள முடியும். பொருளுரை. வேத அகராதியான நிற்கத்தின்படி சாங்கியம் என்றால் பொருட்களை விரிவாக விளக்குவது என்று பொருள். இது ஆத்மாவின் உண்மை இயல்பை விளக்கும் தத்துவத்தை குறிப்பதாகும். யோகம் புலநடக்கத்தை உள்ளடக்கியது. போரிட மறுத்த அர்ஜுனனின் நோக்கம் புலநிகழ்ச்சியை அடிப்படையாக கொண்டது. அர்ஜுனன் தனது முக்கிய கடமையை மறந்து போரிலிருந்து விலக விரும்பினான். ஏனெனில் திருதராஷ்டிரரின் பிள்ளைகளான தனது சகோதரர்களை வெல்வதால் கிடைக்கும் ராஜயோகத்தை விட உறவினரையும் நண்பர்களையும் கொல்லாமல் இருப்பதால் தான் மிகவும் மகிழ்வடைய கூடும் என்று அவன் எண்ணினான். இரு விதங்களிலும் அடிப்படை கொள்கை புலனுகர்ச்சியே. அவர்களை வெல்வதால் அடையும் மகிழ்ச்சி, அவர்கள் உயிர் வாழ்வதை காண்பதால் அடையும் மகிழ்ச்சி இரண்டுமே சுய புலனுணர்வை அடிப்படையாக கொண்டதாகும். ஏனெனில் இவற்றில் பகுத்தறிவும் கடமையும் இழக்கப்படுகின்றன. எனவே அர்ஜுனன் தனது பாட்டனாரின் உடலை கொள்வதால் அவரது ஆத்மாவை கொள்வதில்லை என விளக்க விரும்பினார் கிருஷ்ணர். மேலும் தான் பகவான் உட்பட அனைத்து தனிநபர்களுக்கும் நித்தியமான தனிநபர்களே. அவர்கள் கடந்த காலத்தில் தனிநபர்களாக இருந்தனர், தற்போதும்
தனிநபர்களாகவே இருந்தனர். தற்போதும் தனிநபர்களாகவே இருக்கின்றனர். எதிர்காலத்திலும் தனிநபர்களாகவே இருப்பார்கள். ஏனெனில் நாம் எல்லோரும் நித்தியமான தனித்தனி ஆத்மாக்களே என்பதையும் அவர் விளக்கினார். உடையின் பந்தத்தில் இருந்து நாம் விடுதலை பெற்ற பின்பும் நம்முடன் இருக்கும் ஆத்மா நமது பௌதிக உடல்களை மட்டுமே நாம் பல விதங்களில் உடைய பெற்றும் நமது பௌதிக உடல்களை மட்டுமே நாம் பல விதங்களில் மாற்றிக்கொண்டுள்ளோம். ஆனால் நமது தனித்தன்மை பௌதிக உடையின் பந்தத்தில் இருந்து நாம் விடுதலை பெற்ற பின்னும் நம்முடன் இருக்கும். ஆத்மாவையும் உடலையும் பற்றிய அறிவு பகவான் கிருஷ்ணரால் தெள்ள தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. பல்வேறு கோணங்களில் இருந்து நோக்கியதால் பெறப்பட்ட ஆத்மா மற்றும் உடலை பற்றிய அறிவு நிறுத்தி அகராதியின்படி சாங்கிய என்று இங்கு உரைக்கப்படுகிறது. இங்கு விவரிக்கப்பட்டுள்ள சாங்கியத்திற்கும் நாத்திக கபிலரது சாங்கியத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. போலி கபிலரது சாங்கியத்திற்கும் வெகு காலத்திற்கு முன்பே பகவான் கிருஷ்ணரின் அவதாரமான கபில தேவரால் அவரது தாய் தேவகிக்கு ஸ்ரீமத் பாகவத்தில் சாங்கிய தத்துவம் விரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பரம பிரபுவான புருஷர் ஏக்கம் உடையவர் என்றும் பிருத்தியை ஏறிட்டு பார்ப்பதால் அவர் படைக்கிறார் என்றும் அவரால் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. இது வேதங்களிலும் கீதையிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. பகவான் தனது எளிமையான பார்வையின் மூலமாகவே அணுவை போன்ற தனி ஆத்மாக்களை பிரகிருதியில் இயற்கையில் கருவற செய்ததாக வேதங்களில் உள்ள விளக்கம் குறிப்பிடப்படுகின்றது. இந்த தனி ஆத்மாக்கள் அனைவரும் ஜட உலகில் புலனுகர்ச்சிக்காக உழைக்கின்றனர். ஜட சக்தியின் மயக்கத்தால் அவர்கள் தம்மை அனுபவிப்பாளராக கருதுகின்றனர். இந்த மனப்பான்மை முக்தி என்னும் இறுதி கருத்திலும் தொடர்கிறது. ஆத்மா பரமனுடன் ஒன்றாகிவிட எண்ணுகிறான். இதுவே புலனுகர்ச்சி என்னும் மாயையின் கடைசி ஆயுதம் ஆகும். இது போன்று பற்பல வாழ்வில் புலனுகர்ச்சி செயல்களில் ஈடுபட்ட பின்னர் வாசுதேவரான பகவான் கிருஷ்ணரிடம் மகாத்மா ஒருவன் சரணடைகின்றான். அதன் மூலம் பூரண உண்மைக்கான அவனது தேடல் பூர்த்தி அடைகின்றது. கிருஷ்ணனிடம் சரணடைந்த அர்ஜுனன் அதன் மூலம் ஏற்கனவே அவரை தனது ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டு விட்டான். சிஷ்யத்தே அகம் சாதி மாம் துவாம் பரம்பன்னம். எனவே கிருஷ்ணர் இப்போது அவனிடம் புத்தி யோகம் அல்லது கர்ம யோகம் அல்லது வேறு விதமாக சொன்னால் பகவானின் திருப்திக்காக மற்றும் பக்தி தொண்டு புரியும் வழிமுறையை கூறப்போகிறார். பரமாத்மாவாக எல்லோருடைய இதயத்திலும் அமைந்திருக்கும் பகவானுடன் நேரடியாக கொள்ளப்படும் தொடர்பே புத்தி யோகம் என்றும் 10ஆம் அத்தியாயத்தின் 10வது பதத்தில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. ஆனால் பக்தி தொண்டு இல்லை எனில் இத்தகு தொடர்பு சாத்தியமல்ல. எனவே பக்தியுடன் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டிருப்பவன், அதாவது கிருஷ்ண உணர்வில் இருப்பவன், இந்த புக்தி யோக நிலையை பகவானின் சிறப்பான கருணையால் அடைகிறான். எனவே தெய்வீக அன்பினால் எப்போதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு மற்றும் பிரேம பக்தியின் தூய அறிவினை தானே வழங்குவதாக பகவான் கூறுகிறார். இவ்விதமாக பக்தன் ஒருவன் என்றும் ஆனந்தமயமான இறைவன் திருநாட்டில் அவரை எளிதாக சென்றடையலாம். எனவே புத்தி யோகம் என்று இப்பதத்தில் கூறப்படுவது பகவானின் பக்தி தொண்டே ஆகும். போலி கபிலரால் இயற்றப்பட்ட நாத்திக சாங்கிய யோகத்திற்கும் இங்கு கூறப்படும் சாங்கியத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. எனவே இங்கு குறிப்பிடப்படும் சாங்கிய யோகத்திற்கும் நாத்திக கபிலருக்கும் தொடர்புள்ளது என்று தவறாக எவரும் புரிந்து கொள்ளக் கூடாது. மேலும் அச்சமயத்தில் அந்த நாத்திக தத்துவம் ஆதிக்கம் உடையதாகவும் இல்லை. இரையற்ற தத்துவ கற்பனைகளை குறிப்பிட்ட பகவான் கிருஷ்ணர் விரும்பவும் மாட்டார். உண்மையான சாங்கிய தத்துவம் ஸ்ரீமத் பாகவத்தில் பகவான் கபிலரால் விளக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அந்த சாங்கியமும் இப்போதைய விஷயத்திற்கு சம்பந்தம் இல்லாததாகும். இங்கு சாங்கியம் என்றால் உடல் மற்றும் ஆத்மாவை பற்றிய ஆய்வறிவு என்று பொருள். புத்தி யோகம் அல்லது பக்தி யோகத்தின் எல்லைக்கு அர்ஜுனனை கொண்டு வரவே பகவான் கிருஷ்ணர் ஆத்மாவை பற்றி ஆய்வறிவு விளக்கத்தை செய்தார். எனவே பாகவதத்தில் கூறப்பட்டிருக்கும் பகவான் கபிலரின் சாங்கியமும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சாங்கியமும் ஒன்றே. அவையெல்லாம் பக்தி யோகமே. எனவே குறைவான அறிவுடையவர்கள் மட்டுமே சாங்கிய யோகத்திற்கும்
பக்தி யோகத்திற்கும் வேறுபாடு காண்பார்கள் என்று பகவான் கிருஷ்ணர் கூறியுள்ளார். சாங்கிய யோகே யோகௌ பண்டிதா. நாத்திக சாங்கிய யோகத்திற்கும் பக்தி யோகத்திற்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்ற போதிலும் புத்தி இல்லாதவர்கள் சிலர் கீதையில் நாத்திக சாங்கிய யோகம் குறிப்பிட்டிருந்ததாக கூறுகின்றனர். முழு அறிவுடனும் ஆனந்தத்துடனும் கிருஷ்ண உணர்வில் ஆற்றப்படும் பக்தி தொண்டே புத்தி யோகம் என்பதை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு கடினமானதாயினும் பகவானின் திருப்திக்காக மட்டும் செயலாற்றுபவன் புக்தி யோகத்தின் கொள்கைப்படி செயலாற்றுபவன் ஆகின்றான். அவன் எப்போதும் திவ்யமான ஆனந்த நிலையில் திளைத்திருக்கின்றான். அத்தகு திவ்யமான ஈடுபாட்டினால் எல்லா தெய்வீக ஞானத்தையும் பகவானின் கருணையால் அவன் தானாக அடைய பெறுகின்றான். எனவே அறிவை பெற தனி முயற்சிகளை செய்யாமலேயே அவனது முக்தி இதிலேயே பூர்ணம் பெறுகிறது. பலன் கருதும் செயல்களுக்கும், குறிப்பாக குடும்ப அல்லது ஜட சுகத்தின் விளைவுக்காக புலநகர்ச்சியில் செயல்படுவதற்கும் கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதற்கும் அதிக வேறுபாடுகள் உண்டு. எனவே புத்தியோகம் என்பது நாம் செய்யும் செயலின் தெய்வீக குணமே ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்பா எவ்வளவு பெரிய இது. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்குன்னா மெயினா சாங்கிய யோகாம்பா. சோ தட் இஸ் அனதர் சாங்கிய யோகா. பாகவதத்தை ஒண்ணு இருக்கு. கபிலர் வந்து அவ அம்மாக்கு தேவஹூதிக்கு வந்து இது சொல்றா, வந்து எப்படி இருக்கணும் என்ன. அவளை வந்து ரொம்ப இமோஷனலா இருக்கும்போது இப்படி இல்லை, வாழ்வுனா இப்படிதான், ஆத்மா அப்படி இப்படி ஞானம் சொல்ற. அதுதான் இது. இருந்தாலும் நம்ம வந்து அதை கூட இப்போ கன்சிடர் பண்ண வேண்டாம். இங்க நம்ம என்ன பாக்குறோம்னாக்கா ஆத்மா வேற, உடல் வேற. இதுதான் சிம்பிள் இது பிலாசபி நம்ம படிச்சுதான் போறோம். அது அர்ஜுனனுக்கு இதுதான் சொல்ற. நீ வந்து ஒரு ஆளை கொல்லறைனா அது வந்து நீ அந்த உடலை தான் கொல்லறை, ஆத்மா கொல்லறது இல்லை. இதுதான் வந்து சொல்லி கொடுத்துருக்கு. இதுக்கு வந்து சாங்கிய யோகா. ஆனா வேறொரு சாங்கிய யோகா இருக்கு. அது வந்து நாத்திகா இது இல்லையா, புத்திஸ்ட் அவளுக்கு எல்லாம் எப்படின்னாக்கா அந்த இது வேற. நம்ம படிச்சோமே அந்த மாதிரி ஆத்மா இல்லை. அவ வந்து ஜஸ்ட் ஒரு இப்ப நம்ம உருவாயிருப்போம், நல்லா என்ஜாய் பண்ணோம், ஆயிடுச்சு. ஒன்ஸ் வி டை எல்லாமே போய்விட்டது. திரும்பி வந்து யாரோ உருவாக்குறாங்க. இந்த இதை சொன்னாலே கெமிக்கல் அந்த மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு அந்த மாதிரி நம்புற வாழலாம். சோ அதுக்கும் இதுக்கும் நல்ல சம்பந்தம் கிடையாது. அதுவும் சாங்கிய பிலாசபி தான். அந்த சாங்கிய பிலாசபிக்கும் இதுவும் ஒன்றும் இது வந்து சம்பந்தமே கிடையாது. ஆனா சில பேர் என்ன நினைக்கிறான், புத்தி இல்லாதவர் அதுதான் இந்த பகவத்கீதாலையும் கொடுத்திருக்கு அந்த மாதிரி என்னன்னா அந்த மாதிரி இல்லை. அந்த கபிலர் வந்து பாகவதத்தை சொன்னதுதான் இதுவும். ஆனா அது ரொம்ப டீப்பா அவர் சொல்லியிருக்காரு. அவ்வளவுலாம் நம்ம இப்போதைக்கு அது படிக்க வேண்டாம். அண்ட் பாகவதம் இப்ப படிக்கவே போறது. அதுல 5th லெவல் 6th லெவல், நாட் ஈவன் 5th லெவல். நான் இப்போ 5th லெவல்ல இருக்கேன். இன்னும் பாகவதம் ஆரம்பிக்கல. எங்களுக்கு 6th லெவல் தான் பாகவதம் சாப்டர்ஸும் வரும். அப்போ படிச்சா போதும். இப்போதைக்கு என்ன திங்க் பண்ணனாக்கா நம்ம வந்து ஆத்மா வேறு, உடல் வேறு. இதுதான் பகவான் வந்து அர்ஜுனனுக்கு சொல்லியிருக்கார். ஆனா இதுல எல்லாம் எழுதி ஆனோம். ஒரு குருவா இருந்து பிரபுபாதை இதெல்லாம் எழுதி பர்பட்ல எழுதியிருக்காரு. என்னக்கா இது நமக்கு டிஃபரன்ஸ் தெரியணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ புத்தி யோகா, இதுக்கு வந்து புத்தி யோகான்னு சொல்லலாம். ஆனா இதுல எப்படி என்ன வேணும்னா ஃபர்ஸ்ட் தெய்வீக இது வேணும், அன்பு வேணும், அவரை நம்பணும். அதுதான். அது எப்படி முடியும்? இதால தான். என்னது ஃபர்ஸ்ட் பக்தி. பகவான் பேர்ல ஒரு பக்தி இருந்ததுனாக்கா அது அன்புனாலதான் வரும். இப்போ தெய்வீக அன்பினால் எப்பொழுதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டுவதற்கு மட்டும் இந்த பிரேம பக்தியின் தூய அறிவினை தானே வழங்குவதாக பகவான் கூறுகிறார். அவளுக்கு தான் இது புரிந்தும் வரும். அப்போ ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன பேசிக் வேணும்னாக்கா நம்ம மூளை யூஸ் பண்ணி சாங்கிய இது பிரேம பக்தி அதுதான் நம்ம வளர்த்துக்கணும். பகவான் பேர்ல ஒரு ஆசை அன்பு வளர்த்துக்க வேண்டாம். ஜெயந்தி மாதாஜிக்கு அப்புறம் ரமேஷ் பிரபுஜி படிங்க. நேஹா விக்ரமணா நாசோஸ்தி. நேஹா விக்ரமணாசோ. இத பார்த்து படிக்கிறா இங்க இத பார்த்து படிக்கிறா? அபிக்ரம நாசக அஸ்தி. மீனிங் கூட படிக்கலாம். நானா இல்லை, இக இந்த யோக, அபிக்ரமண முயற்சியில். அப்படி உங்க டைம் வந்தா கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். நோ ப்ராப்ளம். ஓகே. அஸ்தி பிரத்யவாயः வித்யதே ஷு அல்பம் அபி அஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மகதः பயாத்.
ஐ திங்க் நம்ம வந்து நெக்ஸ்ட் இதுக்கு என்ன கொஞ்சம் மீனிங்கும் படிச்சா என்ன ஒரு ஹாஃப் செகண்ட் ஹாஃப் மினிட் ஜாஸ்தி ஆகும், அவ்வளவுதானே. இல்லாட்டாலே நிறைய டீப்பா படிக்கிறோம். ஏன்னா அப்ப உங்களுக்கு புரியும் நா இல்ல, அப்ப நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். ஓ நா இல்லை. இது பாருங்க, அல்பம் அல்பம் சொல்றேன், அல்ப புத்தி எல்லாம் நம்மளே தான் சொல்றோம். சிறிது சிறிய அறிவுடையவன், அதுவே அல்பம்னா சிறிய. அந்த மாதிரி நிறைய இது வரும். திரும்பி அண்ணா திரும்பி வருது. ஸோ வி வில் நோ. ஈஸியா இருக்கும் மீனிங் படிக்கலாம். இப்ப நெக்ஸ்ட் ஸ்லோக்கால மீனிங் படிக்கலாம். மொழிபெயர்ப்பு. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். பொருளுரை. கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல், அதாவது புலனுக்கட்சியின் எதிர்பார்ப்புகளின்றி கிருஷ்ணரின் நலனுக்காக செயலாற்றுதல் என்பது செயலின் மிக உயர்ந்த தெய்வீக குணமாகும். இது போன்ற செயலின் ஒரு சிறு ஆரம்பம் கூட எந்த தடையையும் காண்பதில்லை. அந்த சிறு ஆரம்பம் எந்நிலையில் இழக்கப்படுவதில்லை. பௌதிக தளத்தில் தொடங்கப்பட்ட செயல் முடிவு பெற்றாக வேண்டும், இல்லையேல் அனைத்து முயற்சியும் வீணாகி விடுகிறது. ஆனால் கிருஷ்ண உணர்வில் தொடங்கப்பட்ட எல்லா செயல்களும் முடிவு பெறாவிடினும் கூட நிரந்தர பலனை கொடுக்கும். எனவே கிருஷ்ண உணர்வில் செயல்படும் செயல் முற்று பெறாவிடினும் அதை செயலாற்றுபவருக்கு எவ்வித இழப்பும் இல்லை. கிருஷ்ண உணர்வில் 1% செயல்பட்டாலும் நிரந்தர விளைவு உண்டு. நீங்கள் மீண்டும் 2வது சதவீதத்திலிருந்து தொடங்கலாம். ஆனால் ஜட செயல்களிலோ 100% வெற்றி இல்லாவிடில் ஓர் லாபமும் இல்லை. அஜாமிலன் தன் கடமையை கிருஷ்ண உணர்வில் சிறு அளவே செய்தான். எனினும் பகவானின் கருணையால் இறுதியில் 100% பலனை அடைந்தான். இது சம்பந்தமாக ஸ்ரீமத் பாகவதத்தில் 1:5:17 நல்ல பதம் ஒன்று இருக்கிறது. நான் படிச்சோறேன். த்யக்த்வா சரணாம்புஜம் ஹரேர் பஜன்ன பக்த்வோ அதபதே ததோ யதி யத்ர க்வ பத்ரம் அபூத் அமுஷ்ய கிம் கோ வார்த்த ஆப்தோ அபஜதாம் ஸ்வதர்மதஹ. தன்னுடைய கடமைகளை விட்டுவிட்டு கிருஷ்ண உணர்வில் செயல்பட தொடங்கியவன் தனது செயலை சரிவர முடிக்காமல் வீழ்ச்சி அடைந்தாலும் அவனுக்கு என்ன நஷ்டம்? ஜட செயல்களை நன்றாக செய்பவன் அதில் என்ன பலனை அடைய முடியும்? அல்லது கிறிஸ்துவர் கூறுவது போல தனது நித்திய ஆத்மாவை இழப்பவன் இவ்வுலகம் முழுவதையும் பெறுவதன் பலன் என்ன? ஜட செயல்களும் வினைகளும் உடலுடன் முடிந்து போகின்றன. ஆனால் கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் உடலை விட்ட பின்னும் ஒருவனை மீண்டும் பக்திக்கு கொண்டு வருகிறது. உயர்வு பெற மற்றொரு வாய்ப்பாக குறைந்தபட்சம் சிறந்த பண்பாடுடைய அந்தனர் குடும்பத்திலோ செல்வம் நிறைந்த குடும்பத்திலோ பிறக்கும் வாய்ப்பு ஒருவனுக்கு நிச்சயம் கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்களில் தன்னிகரற்ற தன்மையை இதுவே. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. அது இதுல என்ன சொல்லியிருக்கேன்னா, இதுல முயற்சி என்ன முயற்சி? இப்ப பகவான் பேர்ல நம்ம வந்து என்ன செயல் பண்ணினாலும் அதுல குறைவோ இழப்போ இல்லை. இதெல்லாம் பண்ணிருக்கோமே. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இப்போ பௌதிக உலகத்துல இப்ப படிக்கிறோம், காலேஜ் படிக்கிறோம், PhD பண்றாங்க, சில பேர் டாக்டர் ஆறா எல்லாம் படிக்கிறான். ஆனா அந்த உயிர் போனப்பறம் என்ன ஆகுது? எல்லாம் வேஸ்ட் தான். திரும்பி வேறொரு சப்போஸ் நல்ல காரியம் பண்ணி ஒரு ஹியூமன் பீங்கா பிறந்துட்டான்னு என்ன ஆகுது? திரும்பி A4 ஆப்பிள் தான் படிக்கணும். திரும்பி அந்த KG போனோம், LKG UKG அட்மிஷன் இதெல்லாம் பண்ணணும். ஏன்னா ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. இந்த ஜென்மத்தை நம்ம என்னெல்லாம் பௌதிக உலகத்தை படிச்சோமோ அதுக்கு பிரயோஜனம் இல்லை. ஆனால் ஆன்மீகத்தை வந்து நம்ம என்னெல்லாம் பண்றோமோ குறைவோ அதுல வந்து இழப்போ இல்லை. எவ்வளவு நம்ம வந்து ஒரு 2% வாங்கிருக்கோமோ அடுத்த 3வது பர்சன் வாங்குறது திரும்பி ஒரு உயிர் இது என்னது ஹியூமன் பீங்கா தான் பிறக்க வைப்பார் பகவான். ஏன்னா நம்ம நல்ல நிலையில போயிட்டு இருக்கோம். ஆனா ஃபுல்லா நம்மளால திருப்தியா நமக்கு வந்து பகவான் பேர் இந்த பகவான் கிட்ட போறதுக்குள்ள அவ்வளவு பெர்சன்டேஜ் கிடைக்கிறது. 40% வாங்கிட்டோம் வச்சுக்கோ. அப்ப அடுத்த ஜென்மத்தை என்ன ஆகும்? இவ்வளவு முயற்சி பண்ணிருக்கான் இல்லையா? அப்ப ஒரு ஹியூமன் பீங் ஃபார்ம் அட்லீஸ்ட் வரும். அப்புறம் திரும்பி ஒரு மாதிரி குடும்பம், நல்ல குடும்பமா இருக்கும். சின்ன வயசுல இருந்தே நல்ல ஒரு பக்தி மயத்துல இருப்பாங்க. அப்ப அது சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிச்சிடும் அந்த கணக்கு.
இப்ப என்னது 40% அப்புறம் திரும்பி ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்க வேண்டாம். ராமா சொல்லு, கிருஷ்ணா சொல்லு எல்லாம் வேண்டாம். அது இப்ப நம்ம இது பாக்குறோம் இல்லையா, நம்ம இது பாக்குறோம் இல்லையா, நம்ம சில வீடியோஸ் எல்லாம் பார்த்தா சின்ன குழந்தையெல்லாம் ஹரே கிருஷ்ணா எல்லாம் படினா அந்த குழந்தையும் பாடுறதான், சில குழந்தை எல்லாம் வீணை வாசிக்கிறதான், சில குழந்தை கீபோர்டு வாசிக்கிறது. எப்படி அவளுக்கு அது வருது? ஏன்னா போன ஜென்மத்தை சுகிருத்து இருக்கும், போன ஜென்மத்துல பெரிய பண்டித்தனா இருந்திருக்கும், ஒரு கீபோர்டு வாசிக்கிறவனா இருந்திருப்போம், இறந்து போயிருப்போம். அப்ப அந்த இன்டெலிஜென்ஸ் எல்லாம் தான் வரும். அதுதான் நம்ம வந்து சூக்ஷ்ம உடல், இது ஸ்தூல உடல் நம்ம எப்ப இருக்கோம் இல்லையா, அதுதான் ஸ்தூல உடல். இது இறக்கும் போது என்ன ஆகும், இந்த ஸ்தூல உடல் இங்கேதான் இருக்கும், அது எரிந்து போய்விடும் இல்லையா, நம்ம எரிச்சா அதெல்லாம் எரிஞ்சிடும். ஆனா என்ன போறது, நம்ம உடலை விட்டு என்ன போறது, ஆத்மா அண்ட் சூக்ஷ்மம். சூக்ஷ்ம சரீரம், சூக்ஷ்மனா கண்ணுக்கு புலப்படாது, ஆனா அதுல என்ன இருக்கும், இன்டெலிஜென்ஸ், இது தாங்கிற உணர்வு. அதுக்கு வந்து என்ன சொல்லுவா, அகம்பாவம். அகம்னா நான்கிற அந்த கான்சியஸ் இருக்கும் இல்லையா, அது இன்டெலிஜென்ஸ் எல்லாம் அது கூட பிரைட் எல்லாம் சேர்ந்து போகுமா. அப்புறம் வேறொரு பாடிக்குள்ள அது போயிடும். அப்ப அது என்ன, சின்ன குழந்தையா இருக்கும்போது என்ன, அது அப்பயே எல்லாம் இதெல்லாம் பகவத்கீதா சொல்றா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கூட ஏதோ யூடியூப் வந்தது. சோ இதெல்லாம் நம்ம பார்க்கணும். எப்படி பாரதத்துல இவ்வளவு சீக்கிரம் வருதுன்னா, முன்னாடி படிச்ச அந்த இது வந்து வேஸ்ட் ஆகாம அடுத்த ஜென்மத்துல எடுத்துன்னு போவாங்க. அப்ப என்ன ஆயிடும், 40% அப்ப வாங்கினே அந்த 41, 42 இந்த ஜென்மத்துல பண்ணிட்டே இருப்பா. அப்புறம் என்ன, சப்போஸ் 98 வரைக்கும் வந்துட்டாங்க, இறக்குற திருவாய் வந்தாச்சு, வயசாயிடுச்சு, அப்ப என்ன இறந்து போவாங்க. ஆனா இது பகவான் உலகத்துக்கு போக முடியுமா? முடியாது. இன்னும் 2% பாக்கி இருக்கேன், திரும்பி பிறப்பாங்க. ஆனா எப்படி பிறப்பாங்க, திரும்பி இந்த ஹியூமன் ஃபார்ம் எடுத்து நல்ல ஒரு குடும்பம், நல்ல ஒரு செல்வந்தர் குடும்பம்ல. ஏன் செல்வந்தர் சொல்றாங்கன்னா, பணம் மாத்திரம் இல்ல, பணம் இருந்தாலும் நல்ல ஒரு அட்மாஸ்பியர் இருக்கும், நல்ல என்னது பகவான் பக்தியும் இருக்கும். சில பேர்ல நல்ல செல்வந்தரா இருப்பா, நல்ல பக்தியும் இருக்கும், நல்ல இதெல்லாம் கொடுப்பா, சேரிட்டி எல்லாம் பண்ணுவா, அந்த மாதிரி குடும்பத்துல பிறப்பாங்க. சோ இதுதான் வந்து இது வந்து வேஸ்ட் ஆகாது. நம்ம வந்து இப்போ இதுல பௌதிக உலகத்தை என்ன படிச்சாலும் சரி, என்ன நம்ம வீடு கட்டினாலும் சரி, நகையா வாங்கினாலும் சரி, புடவை வாங்கினாலும் சரி, ஆனா என்ன எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போகணும். ஆனா ஆன்மீக இதுல அப்படி இல்லை. நம்ம எவ்வளவு படிச்சிருக்கோமோ இன்னும் படிக்கிறதுக்கு நமக்கு வந்து சான்ஸ் பகவான் கொடுப்பாரு. இந்த ஜென்மத்தை நமக்கு முக்தி கிடைக்கலையா, நோ ப்ராப்ளம், அடுத்த ஜென்மத்துக்கு சீக்கிரமாவே நம்ம ஆரம்பிச்சுக்கோம். திரும்பி அப்போ முடியலையா, திரும்பி ஒரு ஹியூமன் ஃபார்ம், ஒண்ணு இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு ஹியூமன் ஃபார்ம் டெஃபினட்டா கிடைக்கும்னு அந்த ஒரு உறுதியாவது இருக்கும். நம்ம வந்து கீழ்பட்ட அந்த ஒரு என்ன சொல்லுவா, மிருகமோ அந்த என்ன அக்வாட்டிக் அனிமல் எல்லாம் சொல்லுவாளே, ஒரு பூச்சியாவோ புழுவாவே பிறக்க மாட்டோம், அந்த ஒரு கேரண்டியாவது இருக்கும். அப்புறம் வேற ஒரு ஹியூமன் ஃபார்ம் வந்தாதான் ஹரே கிருஷ்ண நாமமே நம்ம வாயில வரும் இல்லையா. ஒருத்தர் வந்து இந்த நாய் வளர்த்துறா, பூனை வளர்த்துறானாக்கா, அது நம்மள பார்த்துன்னு தான் இருக்கும், அதுக்குள்ளேயே ஒரு ஆத்மா இருக்கு, அது எங்கிருந்தா இருக்கும், அதுக்கு அத்தனை 6 அறிவு கிடையாது, ஆனாலும் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஹரே கிருஷ்ணா சொல்றது பார்த்துட்டு இருக்கோம். அதுலயும் அதுக்கு வந்து இது மோட்சம் கிடைச்சா கிடைக்கும், பட் அது நம்மளுக்கு அதாவது சொல்ல முடியுமா, ஹரே கிருஷ்ணா சொல்ல முடியுமா, முடியாது. அதுக்கு பக்தி பண்ண தெரியுமா, தெரியாது. அப்போ நம்ம நிறைய வீடியோஸ் பாக்குறோம், அந்த குரங்கெல்லாம் வந்து போடுறது என்னெல்லாம் பாக்குறோம். நம்ம அப்படி ஏதோ இருக்கு, இதுல சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்குன்னு புரியுது. அதனால இம்முயற்சியில் குறைவு, எந்த முயற்சியில் பகவான் பேர்ல நம்ம என்ன பக்தியோட என்ன செய்யறோமோ, பகவானுக்கு வேண்டி பகவான் திருப்திப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்றோமோ அதுல ஒரு குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். அப்ப நம்ம வந்து பயம்னா என்னது, மெயினா பகவான் இருக்காருன்ற ஒரு நம்பிக்கை வந்தாலே பயமே இருக்காது. ஃபியர்லெஸ்னஸ் தான் எப்பவுமே சொல்லுவா. நமக்கு நல்ல குணம் என்னது, ஃபியர்லெஸ்னஸ், பயம் இருக்கக்கூடாது. அந்த கான்செப்ட்ல தான் இவ்வளவு 2வது சதவீதத்திலிருந்து தொடங்கலாம். அடுத்த ஜென்மம் எடுக்கும்போது என்னது, 1% தான் நம்ம வாங்கியிருந்தோம் போன ஜென்மத்துல, 2வது% வேண்டி ஒரு ஹியூமன் ஃபார்ம் எடுத்து நம்ம வந்து அஜாமலன் ஒரு கதை போட்டிருக்கா. அவர் கிறிஸ்தவரும் என்ன, கிறிஸ்தவர்ல இதெல்லாம் ஒன்றும் தே டோன்ட் பிலீவ் இன் ஆல் தட். ஆத்மா ஒண்ணு, அத இறந்து போயிடுச்சுன்னா போயிடும் அப்படி நம்புறவா. தே டோன்ட் பிலீவ் இன் ரீபர்த். நம்ம அதுல ரீபர்த்லாம் பிலீவ் பண்றோம். எஸ். பிரபுஜிக்கு அப்புறம் யாரு, மாதாஜி தான், ராஜேஸ்வரி மாதாஜி. ஓகே மேம். படிக்கும். व्यवसात्यामिका पुत्ती देहे गुरुनन्दनग बहुशाखा ह्यनन्दाश्च பூத்தையோ அவ்யவசாயினாம். மொழிபெயர்ப்பு. இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியோடு இருப்பார். இவர்களது லட்சியம் ஒன்றே, ஒரு குரு வம்சத்தின் செல்வம் உறுதியற்றவரது அறிவோம் பல கிளைகளை கொண்டது. பொருளுரை. கிருஷ்ண உணர்வினால் வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலைக்கு ஒருவன் உயர்த்தப்படுவான் என்னும் திடமான நம்பிக்கை வியவசாயாத்மிகா புத்தி என்று அழைக்கப்படுகிறது. சைதன்ய சரிதாமிருதம் மத்திய லீலை கூறுகின்றது. ஸ்ரத்தே ஷபதே விஸ்வாச ககே பூதருட சுசய கிருஷ்ண பக்தி சகலே சர்வகாம கிருதகய. எங்க மாதாஜி சக்கலை எங்க போட்டிருக்கு, கையிலே. சர்வ கர்ம
கையிலே சர்வ கர்ம கிருதகய. நம்பிக்கை என்றால் மிகச் சிறந்த ஒன்றின் மீதான அசையாத விசுவாசம். கிருஷ்ண உணர்வின் கடமைகளில் ஈடுபட்டிருக்கும் போது குலப்பழக்கங்கள், தேசியம், மானிடம் முதலிய கடமைகளுடன் ஜட உலகில் உறவு கொள்ள வேண்டிய தேவையில்லை. கடந்த கால நற்செயல் அல்லது தீய செயல்களின் விளைவே பலனை நோக்கி செய்யும் செயல்களாகும். ஒருவனது கிருஷ்ண உணர்வு எழுச்சி பெற்றவுடன் அவன் தனது செயல்களின் நல் விளைவுகளில் முயற்சி செய்ய வேண்டிய தேவையில்லை. அவன் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்று விட்டால் அவனது எல்லா செயல்களும் பூரண தளத்தில் இருக்கும். ஏனெனில் அச்செயல்கள் நன்மை தீமை என்னும் இரட்டைகளுக்கு உட்பட்டவை அல்ல. வாழ்வின் ஜட கருத்துக்களை துறப்பதே கிருஷ்ண உணர்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் பெறும்போது இந்நிலை தானாகவே அடையப்படும். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஞானத்தை அடிப்படையாக கொண்டு தன் நோக்கத்தில் திடமான உறுதியுடன் உள்ளான். வாசுதேவ சர்வம் இதி மகாத்மா சுதூலபா வாசுதேவான கிருஷ்ணரே எல்லா காரணங்களுக்கும் காரணமானவர் என்பதை பக்குவமாக அறிந்துள்ள கிருஷ்ண உணர்விலிருந்து அரிதான மகாத்மாவின் பேரில் நீர் ஊற்றும் போது கிளை, காய், பழம் என்ற எல்லாவற்றிற்கும் தானாக நீர் விநியோகம் அடைவதைப் போல கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதன் மூலம் குடும்பம், சமூகம், தேசம், மனித குலம் என்ற தனக்கும் என எல்லோருக்கும் ஒருவன் மிக உயர்ந்த சேவையை செய்கிறான். அவனது செயல்களால் கிருஷ்ணர் திருப்தியுற்றால் எல்லோருமே திருப்தி அடைவார்கள். கிருஷ்ணரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியான ஆன்மீக குருவின் மேற்பார்வையில் கிருஷ்ண உணர்வின் தொண்டுகள் நன்முறையில் பயன் செய்ய முடியும். இது கைடா இருக்காதான் வேற. சீடனின் தன்மையை அறிந்த ஆன்மீக குரு கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதற்கு அவனுக்கு வழிகாட்டுகின்றார். எனவே கிருஷ்ண உணர்வில் சான்றோனாக வேண்டுமானால் உறுதியோடு செயல்பட்டு கிருஷ்ணரின் பிரதிநிதியிடம் கீழ்ப்படிந்து அந்த அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் கட்டளைகளை வாழ்வின் குறிக்கோளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் குருதேவருக்கான தனது பிரபலமான பிரார்த்தனையில் பின்வருமாறு அறிவுறுத்துகிறார். யஸ்ய பாசாதாத் பகவத் பிரசாதாத் பகவத் பிரசாதோ யஸ்யா பிரசாதான் நகதி குதோபி தியான துவம்ச தஸ்ய யசஸ்திரிய சந்தியம் வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ஆன்மீக குருவின் திருப்தியால் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் திருப்தி அடைகிறார். ஆன்மீக குருவில் திருப்தி செய்யாமல் கிருஷ்ண உணர்வெனும் தனத்திற்கு உயர வாய்ப்பே கிடையாது. எனவே எனது ஆன்மீக குருவை தியானித்து தினம் ஒரு மும்முறை துதித்து என்னுடைய மரியாதை வணக்கங்களை அவருக்கு அர்ப்பணிக்கிறேன். இந்த முழு வழிமுறையும் உடல் என்னும் உணர்விற்கு அப்பாற்பட்ட பக்குவம் ஆத்ம ஞானத்தை அடிப்படையாக கொண்டதாகும். இந்த ஆத்ம ஞானம் ஏட்டளவில் இல்லாமல் நடைமுறையில் பலநோக்கு செயல்களின் வழி தோன்றும் புலனுணர்ச்சிக்காக விருப்பம் கொஞ்சமும் இல்லாமல் இருக்க வேண்டும். உறுதியான மனம் இல்லாதவன் பலவிதமான பலநோக்கு செயல்களினால் இப்பாதையிலிருந்து விலகி விடுகிறான். ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது பகவானை நம்பி பகவான் எப்படி சொல்லணும், எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கோம். அதுதான் அப்ப டைரக்டா பகவான் நம்ம கிட்ட பேச வரவே மாட்டார். அதனாலதான் ஆன்மீக குருவை தேடின்னு போனோம். அப்ப ஆன்மீக குரு என்னது, ஹி இஸ் லைக் மீடியேட்டர். அவர் தான் வந்து கொரியர் சர்வீஸ் மாதிரி. அவர் சொல்லுவார். ஏன்னா பகவானோட என்ன இது பண்ணணுமோ அவரோட மூலம் நம்ம வந்து பழகுவோம். நமக்கு தெரியாது. ஸோ வி ஆல் நீட் அ குரு. நமக்கு சொல்லி கொடு. குருன்னா என்னது, இது சிக்ஷா குருன்னு உண்டு, தீக்ஷா குரு, அது மாதிரி நிறைய விதமா இருக்கும். நமக்கு ஞானம் தரவர் தான் குரு. குருன்னா என்ன அர்த்தம்? குரு அப்படின்னா என்னது, இருட்டை போக்குறவன். இருட்டுன்னா என்னது, எலக்ட்ரிசிட்டி லைட்டு போட்டோம் அந்த மாதிரி கிடையாது. ஞானம் இல்லாதக்கு ஒரு இருட்டு இருக்கு இல்லையா நம்ம உடம்புக்குள்ள, ஒன்றும் புரியறது இல்லை. ஆனா அந்த ஞானம்ங்கிற வெளிச்சத்தை ஏத்துறவர் யாரு? குரு. யாரு அந்த ஞானத்தை போக்கி இருளை போக்குறாளோ அவதான் குரு நமக்கு. சோ அந்த குரு எப்படி வழி சொல்லியிருக்காளோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா ஆத்ம ஞானம் நமக்கு வந்துடும். அப்ப பகவானை துதிக்கிறதுல ஒரு ப்ராப்ளம் இருக்காது. அப்புறம் வந்து கிருஷ்ணர் கிருஷ்ணரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியான ஆன்மீக குருவின் மேற்பார்வையில் கிருஷ்ண உணர்வை தொண்டுகளை நன்முறையில் பயிற்சி செய்ய வேண்டும். அதனாலதான் இப்ப வந்து நான் டெய்லி உங்களுக்கு நான் கிளாஸ் ஆரம்பம் போதே சொன்னேனே, அந்த காலையில எழுந்திருக்கணும், அந்த பகவானோட தரிசனம் பார்க்கணும், அதெல்லாம் ரொம்ப நல்லது. நம்ம நினைச்சுப்போம் ஆமா அங்க அதுல விசுவாசம் இருந்தா அதுல நமக்கு we will start enjoy. ஆமா என்ன அதுல எல்லாம் என்ன இருக்கு, ஒண்ணும் இல்லைன்னு. ஆனா கோவம் வரும்போது மாத்திரம் சொல்லி இன்னைக்கு யாரோட மூஞ்சல் முழிச்சேனோ அப்படின்னு வந்துடும். நம்ம வாயில டெஃபினட்டா வரும். எல்லாம் தப்பா வரும்போது என்ன ஆகும், நம்ம யாரோட மூஞ்சில முழிச்சோம்னு அது வரும். அதனால that means you believe. அப்ப என்ன பண்ணணும், காலையில பகவானோட இதுல முழிக்கலாம். கரெக்டா அந்த மாதிரி அன்னைக்கு என்ன எல்லாம் நல்லது நடக்கும் அந்த மாதிரி ஒண்ணும் கிடையாது. நல்லது கெட்டதெல்லாம் நம்ம எப்படி நினைக்கிறோமோ அந்த மாதிரி.
கெட்டது நடந்தால் என்னது, இதுதான் பகவானோட இச்சை. ஏதோ இடிஞ்சு விழுந்தது, ஏதோ உடைஞ்சது, ஏதோ நம்ம பட்டுண்டோம் விழுந்தோம், இன்னும் சம்திங் ஆயிடுச்சுனாலும் இதுதான் பகவானோட இச்சைன்னு சொல்லிட்டு நமக்கு அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். எல்லாமே பகவானோட செயல், பகவான் செய்ய வைக்கிறார், நம்ம என்ன நடக்குதோ அது அவரோட செயல், அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டம் வந்துடுது. அப்புறம் என்னது, அதே போல இதுல என்ன கொடுத்துருக்கேன்னா, ஒரு இது பூ வளர்க்கணும், என்ன சொல்லுவா, பிளான்ட். அப்ப ஒரு பூக்கும் பழத்துக்கும் இலைக்கும் நம்ம தண்ணி ஊற்றுறோமா? இல்லை, நம்ம வந்து இதுல மண்ணுல தான் ஊத்துறோம். அப்ப அந்த மண்ணு வேறு யாரு? வேர்கள் வந்து பகவான் தான். அந்த வேர், அது ஒரு வேர் மாதிரி இருக்காது, அதுல இருந்துதான் எல்லாமே வருது. இப்ப நம்ம சாப்பிடுறோம், வாய் வழியா தான் சாப்பிடுறோம், வயத்துலதான் போகுது. ஆனா கண்ணு நல்லா செயல்படுறது, காது, பாக்கி உள்ள அங்க அவயங்கள் எல்லாமே நல்லா ஒர்க் பண்றது. அதுக்குன்னு ஒரு ஒன்றுக்கு கைக்கு ஃபீட் பண்றோம், மூக்குக்கு ஃபீட் பண்றோம், அப்படி பண்றது இல்லையே. ஒரே இடம் தான் ஃபீட் பண்றது, எல்லாம் சாப்பிடறதெல்லாம் ஒரே வழியா தான் போகுது. ஆனா அந்த அதுல உள்ள புரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ் எல்லாம் அது பரவரா போல, இந்த தண்ணி ஊத்தி, இந்த செடிக்கு தண்ணி ஊத்தி அது எப்படி பரவறதோ எல்லா அதோட எல்லாம் பிளான்ட்ஸ்க்கு எல்லாம் போறா போல, இந்த பகவானும் அந்த மாதிரி எல்லா இதையும் தனித்தனியா நம்ம வந்து ஒரு ஒரு இதுல கொடுக்கலை. இப்ப ஒரு இது எக்ஸ்ட்ரா இதா சொல்றேன். ஒரு நிறைய இந்த தேவர்கள் தேவிகள்லாம் இருக்கா, பண்ணறதுல தப்பு கிடையாது. ஆனா பண்ணினா என்ன, அவாதான் நமக்கு எல்லாம் வரவழைக்கிறா. அப்ப லட்சுமி தேவியை நான் வழிபட்டேன், அவ எனக்கு நிறைய பணம் கொடுத்தா, எல்லாம் ஐஸ்வர்யம் கொடுக்குறா. எஸ், கொடுப்பா. ஏன்னா அவர் அவ ஹஸ்பண்டை விட்டு விலகியே இருக்க மாட்டாளே. அப்ப அவ கிருஷ்ணன் இல்லாம லட்சுமி தேவி சாங்ஷன் பண்ண முடியுமா? முடியாது. நான் வந்து பாலாஜி இது என்னது, முருகனை வழிபட்டேன், இது கிடைத்தது. முருகனுக்கும் இவரோட இது இல்லாம நம்ம வந்து என்னது சாங்ஷன் இல்லாம அந்த முருகனுக்கும் கொடுக்க முடியாது. சோ நம்ம பேசிக்கா என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம், மெயின் கடவுள் கிருஷ்ணர், பாக்கி எல்லாரும் இருக்காங்க. அவங்களோட ஒருத்தரும் ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்கா. இல்ல அவ மூலமா நமக்கு கிடைக்கும் போது நம்ம முட்டாள்கள் இது மாதிரி நினைக்க கூடாது. அவரை நம்பினேன், முருகனை நம்பினேன், ஐயப்பனை நம்பினேன், எல்லாருமே பகவானோட பிரதிநிதிகள் தான். அவ எல்லாருமே அந்த ஒரு ஹையர் ஸ்டேட்டஸ், நம்மளை விட கொஞ்சம் இதுலதான், ஈவன் இன்க்ளூடிங் சிவன். அப்போ எல்லாரையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். அந்த வழிபாடு என்னெல்லாம் பண்றோமோ எல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன வேணும், இதெல்லாம் அடிப்படை யாரு? கிருஷ்ணர் தான். அது வந்து நமக்கு நல்ல நம்பிக்கை வரணும். எஸ், குலப்பழக்கங்கள், தேசிய மானிடம் கடமைகளுக்கு ஜடவுகளுக்கு ரூட். ஓகே, இதெல்லாம் எடுத்து எஸ், இதுதான் மெயின் இங்க தீம். எஸ், மணி எவ்வளவு எடுத்து 34 ஆயிடுச்சு இல்லையா? ஐ திங்க் வி ஷுட் க்ளோஸ். ஏன்னா அவ வர ஆரம்பிச்சு. இது எவ்வளவு பெருசு பார்க்கலாம், ரொம்ப பெருசா இருக்கு பாப்பட். அப்பப்பா வேண்டாம். இப்ப நம்ம வந்து 41 முடித்தோம் இல்லையா இன்னைக்கு? அப்படின்னு வந்து முடிச்சுடலாம். இன்னைக்கு வந்து ஜஸ்ட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. நான் வந்து ஜஸ்ட் ஸ்டாப் த ரெக்கார்டிங்.